गौरांगी राधे वृंदावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। नमः ओं विष्णुपदाय कृष्णपृष्ठाय भूतले श्रीमति भक्तिवेदान्त स्वामिनीति नामिने नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पाश्चात्य जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंदा एल्लाரும் हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम हरे कृष्ण எத்தனாவது நம்பர் பண்ணிட்டு இருக்கோம்? 117 படிக்கணும். 117 பக்கம். ஹரே ராமா ராம ராமா ஹரே ஹரே. ஓகே, என்னோட இது நான் சொல்றேன். என்னோட அந்த ரசம் இல்ல, அது என்ன சொல்றது? ஆமா, பட் யாராவது விட்டு போச்சா இன்னைக்கு? அது தகுந்த மாதிரி டைமுக்கு சொல்றேன். யாராவது இல்ல மாதாஜி நானும் சொல்ல எனக்கு டைம் கிடைக்கல, நீங்க எல்லாமே பேசிட்டு இருந்தீங்க அப்படின்னீங்கன்னா அப்ப என்னோட சேர்த்து நீங்களும் சொல்லலாம். அதாவது கிருஷ்ணர் ஃபர்ஸ்ட் உணர்ந்தது எப்பம் அப்படின்ற ஒரு கதை. ஓகே, இப்போ நம்ம பார்க்கலாமா? ஹரே கிருஷ்ணா. जीव तत्व शक्ति कृष्ण ओके जीव तत्व शक्ति कृष्ण तत्व शक्तिमान गीता विष्णु पुराणादि तानाते प्रमाणा. हरे कृष्णा. யார் நேத்து படிக்கலையோ அவங்க எடுங்க. படிக்கல மாதாஜி. படிங்க மாதாஜி. இன்னைக்கு ஸ்கிரீன் தெரியுதா? தெரியுது மாதாஜி. जीव तत्व शक्तिमान கீதா விஷ்ணு புராணாதி பிரமாண. உயிர்வாழிகள் சக்திகள் ஆவர், சக்திமான்கள் அல்லர். கிருஷ்ணரே சக்திமான். இது பகவத்கீதை, விஷ்ணு புராணம் முதலிய வேத இலக்கியங்களில் மிக தெளிவாக விளக்கப்பட்டுள்ளது. பொருளுரை. முன்னரே விளக்கியபடி ஆன்மீக அறிவில் முன்னேற்றம் பெறுவதற்கான பாதை நியாய பிரஸ்தான வேதாந்த தத்துவம், ஸ்ருதி பிரஸ்தான உபனிஷதங்கள், ஸ்மிருதி பிரஸ்தான மகாபாரதம், புராணங்கள் என்று 3 பிரஸ்தானங்கள் உள்ளன. துரதிருஷ்டவசமாக மாயாவாதிகள் ஸ்மிருதி பிரஸ்தானத்தினை ஏற்படவில்லை. ஸ்மிருதி என்பது வேத பிரமாணங்களிலிருந்து பெறப்படும் முடிவு. சில நேரங்களில் ஹரே கிருஷ்ணா. சுத்தமா கேக்கல, நான் மியூட் பண்றேன் மாதாஜி, நீங்க கொஞ்சம் அன்மியூட் பண்ணிக்கோங்க. இப்ப அன்மியூட் பண்ணிட்டு பண்ணுங்களேன். படிங்க மாதாஜி. ஸ்மிருதி என்பது வேத பிரமாணங்களிலிருந்து பெறப்படும் முடிவுகளை குறிக்கின்றது. சில நேரங்களில் பகவத்கீதை மற்றும் புராணங்களின் அதிகாரத்தன்மையினை ஏற்க மாயாவாதிகள் மறுக்கின்றனர். இது அர்த்த குங்குடி நியாய, அரைக்கோழி நியாயம் என்று அறியப்படுகிறது. பார்க்க ஆதியிலே 5.176. ஒருவன் வேத இலக்கியங்களை நம்புவனாக இருந்தால் அவன் மிகச்சிறந்த ஆச்சாரியர்களால் அங்கீகரிக்கப்பட்ட எல்லா வேத இலக்கியங்களையும் ஏற்க வேண்டியது அவசியம். ஆனால் மாயாவாதிகள் நியாய பிரஸ்தானத்தையும் ஸ்ருதி பிரஸ்தானத்தையும் மட்டும் ஏற்று ஸ்மிருதி பிரஸ்தானத்தை புறக்கணிக்கின்றனர். இருப்பினும் இங்கே கீதை, விஷ்ணு புராணம் முதலிய ஸ்மிருதி பிரஸ்தானத்திலிருந்து ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபு பிரமாணங்களை முன்வைக்கின்றார். பகவத்கீதை மட்டுமின்றி மகாபாரதம், புராணங்கள் முதலிய இதர வேத இலக்கியங்களின் கூற்றுகளிலும் தெளிவாக காணப்படும். ஆனால் புருஷோத்தமரான முழுமுதற் கடவுளை யாரும் தவிர்க்க இயலாது. எனவே சைத்தன்ய மகாபிரபு பகவத்கீதையிலிருந்து 7.5 ஒரு கருத்தினை மேற்கோள் காட்டுகிறார். ஹரே கிருஷ்ணா மாதா. ஹரே கிருஷ்ணா. இப்போ சாஸ்திரம் வேதம் அப்படின்னா நம்ம ஃபுல்லா எடுக்கணும். நம்ம கன்வீனியன்ஸ்க்கு பாதி எடுக்கக்கூடாது. இது நான் மறக்கவே முடியாத ஒண்ணு இதேதான் சொல்வேன். 18.66ல நாங்கெல்லாம் பேசிட்டு இருக்கச்சே
ஒன் ஆஃப் மை கலீக்ஸ் சொன்னாங்க இந்த மாதிரி சர்வ தர்மாம் பரித்தியாக, நான் கூட ஃபாலோ பண்ணுவேன் அப்படின்னு. அத்திரியும் நானு அது எல்லாருமே ஃபாலோ பண்ணுவாங்க. இருக்கிறதுலயே பாத்தீங்கன்னா தேவர்களை விட அசுரர்கள் சர்வ தர்மாம் பரித்தியாக. ஆனா 2வது லைன் மாமேக்கம் சரணம் ராஜா அங்க விட்டுருவாங்க. கரெக்டா? எல்லாத்தையும் விட்டுறேனே இப்பமே, அதாவது எல்லாத்தையும் விட்டுறேன். நல்ல நாள் பார்க்க மாட்டேன், கெட்ட நாள் பார்க்க மாட்டேன், மனுஷனை பார்க்க மாட்டேன், என்னவெல்லாம் எல்லாமே விட்டுருவேன். ஆனா நான் வந்து சரணம் அடையிட மாட்டேன். 2வது லைன் ஃபாலோ பண்றேன். அதே மாதிரி கர்மானி அதிகாரிஷ்ட. ஓகே, அதுக்கு நெக்ஸ்ட் வந்து அதாவது நீ வந்து செய்யும் தொழிலை பத்தி கவலைப்படாத, அவ்வளவுதான். எல்லாரும் எடுக்கிற லைன் நீங்க பாத்தீங்கன்னா பெரிய மோசமான வேலை பண்றவங்க கூட அந்த லைனை ஒட்டி இருப்பாங்களாம். ஓகே, மாஃபலம் அது விட்டுருவாங்க. அதாவது என் பலத்தை வந்து கிருஷ்ணர் கூடன்றதை விட்டுருவாங்க. சோ எல்லாருமே பகவத்கீதா ஃபாலோ பண்ணுவாங்க. ஆனா பிட்ல ஃபாலோ பண்ணா அது கரெக்ட் ஆகுமா? அது ரொம்ப தப்பான ஒண்ணு. அதேதான் இங்கேயும் சொல்லியிருக்காங்க. சோ மாயாவதியும் அதே மாதிரி. அதுதான் எதாவதுன்னா, எனக்கு வந்து நீங்க என்ன சொல்றீங்க, மாதாஜி எனக்கு முட்டை பிடிக்கும், அதனால எனக்கு வந்து கோழியோட பின்னாடி சைடு ஒண்டி நான் வெட்டி எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொன்னா எவ்வளவு முட்டாள்தனமோ அதேதான் எல்லாமே அப்படின்னு. சோ இப்ப வந்து நிறைய தடவை நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன், நியாயம்ன்றது வந்து லாஜிக். அதாவது லாஜிக்னா இப்ப வேதாந்தம்னா வேதமோட அந்தம். சோ ரொம்ப வந்து லாஜிக். இது எதுக்கு நான் ரொம்ப மறுபடியும் ஸ்ட்ரெஸ் பண்றேன்னா, இந்த நியாயா பிலாசபில தான் சைத்தன்யா ரொம்ப இன்வால்வ்டா இருந்தார் ஃபர்ஸ்ட் எல்லாம். அதுக்கப்புறம் தான் அவர் வந்து மத்ததெல்லாம் அவர் ஒத்துக்க ஆரம்பிச்சாரு அப்படின்றது ஒண்ணு. ஸ்ருதி அப்படின்றது வந்து, ஸ்ருதினாலே உங்களுக்கு தெரியும், காதால கேட்கறது, ரைட்? சோ எல்லாம் உபநிஷத்தனாலே உட்கார்ந்து கேட்கறது. சோ முன்னெல்லாம் குரு சொல்வாரு, காதுல கேட்டுப்பாங்க. சோ நம்ம எல்லாருமே மகாபாரதம், ராமாயணம் எல்லாமே வந்து அந்த வரைக்கும் எல்லாருக்குமே அவ்வளவு மெமரி ஸ்ட்ராங்கு. நீங்க பாத்தீங்கன்னா அர்ஜுனர் வந்து வார்ஃபீல்டுக்கு வந்திருக்காரு, ஒன்று பேனா புக் எல்லாம் இல்ல, ரைட்? அவர் வந்து கொண்டு வந்து என்ன எல்லாமே வந்து மந்திரங்கள் தான். சோ இப்போ சொல்றாங்க இல்லையா, என்ன பயோ பாம்ஸ் எல்லாம், நியூக்ளியர் பாம், இப்ப வந்து அதை விட மந்திர பாம்ஸ் தான் இருந்துச்சு. அதனால்தான் அதை வந்து சஸ்திரம்ன்றது வந்து, அஸ்திரம் சஸ்திரம் ரெண்டுக்கு வித்தியாசம் நான் கேட்டிருந்தேன். பிசிக்கல் பிரசன்ஸ் ஒண்ணு, பிசிக்கலா இல்லாம மைண்ட்ல பண்றத அஸ்திரம், அதை வச்சுதான் அவங்க பண்ணாங்க அப்படின்னு. 2வது கடைசியா வர்றது வந்து நம்ம பகவத்கீதா. அப்கோர்ஸ் பகவத்கீதா வந்து ஸ்மிருதி ஸ்ருதி ரெண்டுத்துலயுமே வரும். பட் இந்த புக் கொடுத்த வரைக்கும் ஸ்மிருதி, அதாவது மெமரி வச்சுக்கிறது, மகாபாரதம், இத்தியாசம், புராணாஸ் எல்லாம் இதுல வரும் எல்லாருக்குமேன்றது. சோ இதை வந்து ரொம்ப முக்கியம். என்னன்னா எதையுமே நம்ம ரிஜெக்ட் பண்ண முடியாது. அதுவும் பகவத்கீதா வந்து எப்பவுமே அமலம் புராணம், ரைட்? ஸ்ரீமத் பாகவதம்க்கு தான் அந்த பேர் யூஸ் பண்ணியிருக்காங்க. பட் பகவத்கீதா எடுத்தீங்கன்னா எவ்வளவு வருடம் ஆனாலும் 5000 years முன்னாடியும் சரி, மத்த பல வருடங்களுக்கு முன்னாடியும் சரி, அது எப்பவுமே யங்காவே இருக்குன்றத பார்க்கலாம். இது வந்து 7.5. ஹரே கிருஷ்ணா. அபரேயமிதஸ்த்வன்யம் பிரகிருதிம் வித்தி மே பராம் ஜீவபூதம் மகாபாஹோ யயதாம் தாரியதே ஜகத். ஹரே கிருஷ்ணா. நான் படிக்கிறேன் மாதாஜி. அபரேயம் இதஸ்த்வன்யாம் பிரகிருதிம் வித்தி மே பராம் ஜீவபூதாம் மகாபாகோ யயேதம் தாரியதே ஜகத். பலம் பொருந்திய புயங்களை உடைய அர்ஜுனா. 2 பேர் வாய்ஸ் ரிஃப்ளெக்ட் ஆகுது. விஜயகுமாரி மாதாஜி தான் படிச்சிட்டு இருக்கீங்க? ஆமாங்க மாதாஜி. ஓகே, படிங்க. பலம் பொருந்திய புயங்களை உடைய அர்ஜுனா, இந்த தாழ்ந்த சக்திகளுக்கு அப்பால் என்னுடைய உயர்ந்த சக்தி ஒன்று உள்ளது. அது இந்த தாழ்ந்த ஜட இயற்கையினை தனது சுயநலத்திற்காக உபயோகிக்கக்கூடிய ஜீவாத்மாக்களை உள்ளடக்கியதாகும். பொருளுரை: நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம் ஆகிய பஞ்சபூதங்களை கொண்டது பரம்பொருளின் சூல சக்தி என்றும், மனம், புக்தி, அகங்காரம், வெளிப்புற உலகுடனான அடையாளம் ஆகிய 3ம் அவரது சூஷ்ம சக்திகள் என்றும் பகவத்கீதையில் விளக்கப்பட்டுள்ளது. இவ்வாறாக ஒட்டுமொத்த பிரபஞ்ச படைப்பும் 8 சக்திகளாக பிரிக்கப்படுகின்றன. அவை அனைத்தும் தாழ்ந்த சக்திகளாகும். பகவத்கீதையில் விளக்கப்பட்டுள்ளபடி மமமாயா துரத்யா, மாயை என்று அறியப்படும் தாழ்ந்த சக்தியானது மிகவும் பலமானதாகும். உயிர்வாழி அந்த சக்தியை சார்ந்தவன் அல்லன் என்ற போதிலும், அந்த தாழ்ந்த சக்தியின் உயர்ந்த பலத்தினால் உயிர்வாழி தமது உண்மையான நிலையினை மறந்து தன்னை அதனுடன் அடையாளப்படுத்திக் கொள்கிறான். ஜடசக்திக்கு அப்பால் ஜீவபூத அல்லது உயிர்வாழிகள் எனப்படும் உயர்ந்த சக்தி இருப்பதை கிருஷ்ணர் தெளிவாக கூறுகிறார். இந்த உயர்ந்த சக்தியானது ஜடசக்தியுடன் தொடர்பு கொள்ளும் போது புலன்களால் உணரத்தக்க
ஒட்டுமொத்த பௌதீக உலகின் எல்லா செயல்களையும் நடத்துகின்றது. பலதரப்பட்ட விதங்களில் செயல்படும் எல்லா சக்திகளுக்கும் ஆதாரமாக திகழும் கிருஷ்ணரே பரம காரணமாவார். ஜன்மாத்யஸ்ய யதக, புருஷோத்தமரான முழுமுதற் கடவுளிடம் தாழ்ந்த சக்திகள், உயர்ந்த சக்திகள் என இரண்டும் உள்ளன. உயர்ந்த சக்தி உண்மையானது என்பதும் தாழ்ந்த சக்தி அந்த உயர்ந்த சக்தியின் பிம்பமே என்பதும் இவற்றிற்கு இடையிலான வேறுபாடாகும். கண்ணாடி அல்லது நீரில் தோன்றக்கூடிய சூரியனின் பிம்பமானது சூரியனை போன்றே தோற்றமளிக்கலாம், ஆனால் அது சூரியன் அல்ல. அது போலவே ஜட உலகமானது ஆன்மீக உலகின் பிம்பமாகும். இது உண்மையை போன்று தோன்றினாலும் உண்மை அல்ல, இது வெறும் தற்காலிக பிம்பமே. ஆன்மீக உலகமோ வாஸ்தவமான உண்மையாகும். ஸ்தூல சூட்சும ரூபங்களுடன் கூடிய ஜட உலகமானது அந்த ஆன்மீக உலகின் வெறும் பிம்பமே. உயிர்வாழி ஜடசக்தியின் படைப்பல்ல, அவன் ஆன்மீக சக்தி ஆவான். ஆனால் ஜடத்துடனான தொடர்பினால் அவன் தனது அடையாளத்தினை மறந்துள்ளான். இவ்வாறு ஜடத்துடன் அடையாளம் கண்டுள்ள அந்த உயிர்வாழி தன்னை தொழில்நுட்பவாதி, விஞ்ஞானி, தத்துவ அறிஞன் முதலிய பல்வேறு போர்வைகளில் ஜட செயல்களில் ஈடுபடுத்துகிறான். நான் ஜடத்தின் படைப்பு அல்லன் என்பதையும் ஆன்மீகமானவன் என்பதையும் அவன் அறிவதே இல்லை. தனது உண்மையான அடையாளத்தினை இவ்வாறு இழந்து அவன் ஜட உலகில் மிகவும் கடுமையாக போராடுகிறான். ஹரே கிருஷ்ண இயக்கம் எனப்படும் இந்த கிருஷ்ண பக்தி இயக்கம் அவனது உண்மையான உணர்வினை புதுப்பிப்பதற்கு முயல்கிறது. பெரிய வானுயர்ந்த கட்டிடங்களை கட்டக்கூடிய அவனது செயல்கள் புத்திக்கான சாட்சிகள். ஆனால் இத்தகைய புத்தி முன்னேற்றமானதல்ல. பௌதீக தொடர்பிலிருந்து எவ்வாறு விடுபடுவது என்பது மட்டுமே தனக்கு உண்மையான நன்மையை தரும் என்பதை அவன் அறிந்திருக்க வேண்டும். ஏனெனில் ஜட செயல்களில் மனதினை மூழ்கடிப்பதால் அவன் மீண்டும் மீண்டும் ஜட உடலை ஏற்க வேண்டியுள்ளது. அவன் தன்னை மிகச்சிறந்த அறிவாளியாக கூறிக்கொள்ளும் போதிலும் பௌதீக உணர்வில் இருப்பதால் அவன் புத்திசாலியே அல்லன். மக்களை புத்திசாலிகளாக மாற்றுவதற்கான கிருஷ்ண பக்தி இயக்கத்தை பற்றி நாங்கள் பேசும்போது கட்டுண்ட உயிர்வாழி அதனை தவறாக புரிந்து கொள்கிறான். வானுயர்ந்த கட்டிடங்கள் மற்றும் பெரிய சாலைகளை உருவாக்குவதற்கும் கார்களை தயாரிப்பதற்கும் அப்பாற்பட்டு உண்மையான புத்தியை அடிப்படையாக கொண்ட செயல்கள் இருக்க முடியும் என்பதை அவனால் யோசித்து பார்க்க முடியாத அளவிற்கு வாழ்வின் பௌதீக கருத்தில் அவன் மூழ்கியுள்ளான். இது மாயையா பக்குத ஞான அல்லது மாயையின் தாக்கத்தினால் எல்லா அறிவையும் இழந்தவர்களுக்கு சாட்சியாகும். ஓர் உயிர்வாழி அத்தகு தவறான கருத்துகளிலிருந்து விடுபடும் போது அவன் முக்தி பெற்றவனாக அறியப்படுகிறான். ஒருவன் உண்மையிலேயே முக்தி பெறும்போது அதன் பிறகு அவன் தன்னை ஜட உலகத்துடன் அடையாளப்படுத்துவதில்லை. ஜட செயல்களில் தவறாக ஈடுபடுவதற்கு பதிலாக ஆன்மீக செயல்களில் ஈடுபடுவது முக்தியின் அறிகுறியாகும். தெய்வீக அன்புடன் செய்யப்படும் பக்தி தொண்டானது ஆத்மாவின் ஆன்மீக செயலாகும். அத்தகு ஆன்மீக செயலினை மாயாவாதிகள் பௌதீக செயலுடன் குழப்பிக் கொள்கின்றனர். ஆனால் பகவத்கீதை 14.26 உறுதிப்படுத்துகிறது. மாம்சயோ வியாபிச்சாரேன பக்தி யோகேன சேவத்தே சகுணான் சமதீத்யைதான் பிரம்ம பூயாய கல்பத்தே. களங்கமற்ற பக்தி தொண்டின் ஆன்மீக செயல்களில் ஈடுபடுபவன் உடனடியாக தெய்வீக தளத்திற்கு உயர்த்தப்படுகிறான். அவன் பிரம்ம பூத என்று கருதப்படுகிறான். இஃது அவன் இனிமேல் ஜட உடலுடன் தொடர்புடையவன் அல்லன், ஆன்மீக உலகத்தை சார்ந்தவன் என்பதை குறிப்பிடுகின்றது. பக்தி தொண்டு என்பது அறிவொளி அல்லது விழிப்புணர்ச்சியை எழுப்புவதாகும். ஆன்மீக குருவின் வழிகாட்டுதலின் கீழ் ஆன்மீக செயல்களை உயிர்வாழி பக்குவமாக நிறைவேற்றும் போது அவன் ஞானத்தில் பக்குவம் பெற்று நான் கடவுள் அல்ல, கடவுளின் சேவகன் என்பதை புரிந்து கொள்கிறான். சைத்தன்ய மகாபிரபு விளக்கியுள்ளபடி ஜீவோ ஸ்வரூப அய கிருஷ்ணோ நித்யதாச, உயிர்வாழியின் உண்மையான அடையாளம் பரமனின் நித்திய சேவகன் என்பதே ஆகும். சைத்தன்ய சரிதாமிரதம் மத்திய லீலா 20.108. இந்த முடிவிற்கு வராத வரையில் ஒருவன் அறியாமையிலே இருந்தாக வேண்டும். இதுவும் பகவானால் பகவத்கீதையில் 7.19 உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. பகுனாம் ஜென்மனாம் அந்தே ஞானவான் மாம் பிரபத்யதே ச மகாத்மா சுதுர்லபா.
வாழ்க்கை போராட்டத்திலும் ஞானத்தை வளர்ப்பதிலும் பற்பல பிறவிகளை கழித்த பின்னர் உண்மையான ஞானத்தின் தளத்திற்கு ஒருவன் வரும்போது அவனிடம் சரணடைகிறான். அத்தகு முன்னேறிய மகாத்மா அல்லது மிகச்சிறந்த ஆத்மாவை காண்பது மிகவும் அரிதானதாகும். இவ்வாறாக மாயாவாதிகள் அறிவில் மிகவும் முன்னேறியவர்களாக தோன்றும் போதிலும் அவர்கள் இன்னும் பக்குவம் அடையவில்லை. பக்குவமான நிலைக்கு வருவதற்கு அவர்கள் தன்னார்வத்தில் கிருஷ்ணரிடம் சரணடைய வேண்டும். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. வெரி பியூட்டிஃபுல்லி படிச்சீங்க விஜய் மாத்தி. ரொம்ப ரொம்ப என்ஜாய் பண்ணேன். சரி, ஃபர்ஸ்ட்ல இருந்து நான் ஸ்டார்ட் பண்றேன். அப்போ சோ வெரி இது வந்து பகவத்கீதாவோட ஸ்லோகம் தான், உங்க எல்லாருக்குமே தெரியும். சோ இதுல என்ன சொல்ல வராங்கன்னா, பரா அபரா, இங்க இருந்து வர வார்த்தை ஃபர்ஸ்ட் வேர்ட் பரா அபரா. நல்லா கவனிங்க. பரா அப்படின்னா மேல ஸ்பிரிச்சுவல் வேர்ல்ட், அபரானா கீழே, ரைட்? சோ உங்க எல்லாருக்குமே தெரியும் கிருஷ்ணர் 2 வேர்ல்டுக்கும் சொந்தம். பரா வேர்ல்டு அபரா வேர்ல்டு ரெண்டுமே அவர் தான் ஓனர், ரைட்? பரான்றது அவரோட இன்டர்னல் எனர்ஜி, அந்தரங்க சக்தி. இது வந்து அதாவது அபரான்ற மெட்டீரியல் வேர்ல்டு ஜட சக்தி வந்து அவரோட எக்ஸ்டர்னல் எனர்ஜி. ரெண்டுமே அவரோட எனர்ஜி தான். சோ பராலதான் நம்ம ராதாராணி, ஓகே? அபராதான் மாயாதேவி. பரா யோக மாயா, இது வந்து நம்மளோட லோக்கல் மாயா. ஓகே, கிளியரா இது வந்து கான்செப்ட் புரிஞ்சுக்கோங்க. அப்பனா நம்ம எங்க வருவோம்? நம்ம வந்து ஆக்சுவலா எடுத்தா பராதா லிவிங் பீயிங் வந்து ஒரிஜினலி அங்க. ஆனா ஏன் ததாக் சக்தினா நம்ம வந்து இங்க தொட்டு இங்க கொஞ்சம் கண்டாமினேட் ஆயிட்டோம். அதனால வந்து இங்க இருக்கோம், ஆனா நம்ம இங்க வரதால இந்த இன்ஃப்ளூயன்ஸ் நம்மளுக்கு ஜாஸ்தியா தெரியறது. அதனால நம்ம அதை வைக்க கூடாது. சோ 8 என்ன சொல்றாங்க, இது வந்து கிளியரா சொல்லியிருப்பாங்க பகவத்கீதால. பூமி அப்போனாலோ வாயு மனோ கம்மனோ புத்தி ஏவச்ச, ரைட்? அகங்காரம் வினா மே வினா பிரகிருதி அஷ்டதா. சோ பிரகிருதி வந்து இருக்காது. எப்படி அஷ்டானா 8 வரிகள். பூமி அப்போனாலோ வாயு, உங்களுக்கு இதுதான் போட்டிருக்காங்க. இந்த 5 எலிமெண்ட்ஸ் வந்து கிராஸ் எனர்ஜி, நம்ம பார்க்கிற உடம்பெல்லாம் அதுதான். ஓகே, இங்க இருக்கிற 3 வந்து சட்டில் எனர்ஜி. இப்போ நம்ம இறந்துட்டோம்னா இந்த 5 தான் எரியுது. இந்த 3 நம்மளை விட்டு போனாதான் நமக்குள்ள, இப்போ ஸ்பிரிச்சுவல் பாடி இங்க இருக்கு, ரைட்? அதை சுத்தி இன்னொன்னு இருக்கு இல்லையா, சட்டில். அதுதான் இந்த மைண்டு, இன்டெலிஜென்ஸ், ஃபால்ஸ் ஈகோ, ரைட்? மனது, புத்தி அண்ட் அகங்காரம் கட்டி புட்டி இருக்கு. இப்போ இந்த பாடி எரிஞ்சிடும், அது பிரச்சனை இல்லை. ஆனா இந்த 3 எரிஞ்சாதான் ஸ்பிரிச்சுவல் பாடி மேல போகும். இல்லைன்னா அப்படியே கீழே அமுக்கிட்டு நம்மள இன்னொரு சரீரம் கொடுக்கும். சோ நிறைய பேர் வந்து பேய் இருக்கா இல்லையா அப்படின்றீங்க. சோ பேசிக்லி பேய் இருக்கு. பேய்னா என்ன? ஸ்பிரிச்சுவல் பாடி சுத்தி இருக்கிற இந்த மைண்ட், இன்டெலிஜென்ஸ், ஃபால்ஸ் ஈகோ இருக்கு. ஓகே, ஆனா இந்த கிராஸ் பாடி இல்ல, சிம்பிள். இவ்வளவுதான் பேய். பேய்க்கு வந்து எக்ஸ்ட்ராடினரி குவாலிட்டி எல்லாம் இல்ல, ஜஸ்ட் இது உண்டிதான். சோ உடம்பு கிராஸ் பாடி இல்லைன்னா அதுக்கு பேர் பேய், சிம்பிள். ஓகே, இப்போ வந்து இது ஃபர்ஸ்ட் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கு, ரைட்? சோ இது வந்து கிருஷ்ணர் வந்து மம மாயா துரத்தியா, ரைட்? அதாவது தேவி ஏஷ குணமயி மம மாயா துரத்தியா மாமே வயா பிரபத்யந்தே மாயாம் ஏதாம் தரந்திதே. தேவி ஏஷ குணமயி, இந்த தேவி ஏஷான்றதும் மாயா, அதுவும் என்னோட எனர்ஜின்னு சொல்றாரு. ஏன்? அவர்கிட்ட இருந்து வந்தது தானே. தேங்க்யூ. இது நம்ம கிளியரா இருக்கணும். ஏன்னா இதுதான் மாயாவதிக்கும் நம்மளுக்கும் டிஃபரன்ஸ். ஏன்னா இப்போ மாதாஜி ரொம்ப பியூட்டிஃபுல்லா சொன்னாங்க, அவர்கிட்ட இருந்து அந்த எனர்ஜி தான். ஆனா அவங்க என்ன சொல்றாங்கன்னா அந்த எனர்ஜியே அவர் தலைக்குள்ள போகுது. கான்செப்ட் என்ன கிளியர்னா, எனர்ஜி, எனர்ஜெட்டிக், இதுக்கு முன்னாடி படிச்சோம் இல்லையா, ரொம்ப கிளியர். அதாவது எனர்ஜி, இப்போ லைட் வந்து எரியுதுன்னா அந்த எங்கேயோ ஒரு சுவிட்ச் இருக்கும், அதனால கரண்ட் போகுது, ரைட்? ஓ லைட் தானா எரியுதுன்னு சொல்ல மாட்டோம். அதே மாதிரி அந்த சுவிட்ச், கரண்ட் போறதெல்லாம் கிருஷ்ணர் தான். நான் வெளியில பாக்குறது பிரம்மஜோதி, ஆனா அந்த ஒரிஜினல் பவர் வந்து கிருஷ்ணர்து தான். அவர் தான் எனர்ஜெட்டிக், ரைட்? இந்த லைட் எரியறதெல்லாம் எனர்ஜி ஆஃப் கிருஷ்ணா. நம்மளும் எனர்ஜி, அதுல ஒரு செப்பரேட்டட் எனர்ஜி தான் நம்ம அப்படின்றத நம்ம பார்த்திருக்கோம், ரைட்? சோ நெக்ஸ்ட் வந்து கிருஷ்ணா இஸ் சுப்ரீம் காஸ். நம்ம இப்ப தான் படிச்சுட்டு இருக்கோம். ஜென்மாதஸ்ய யத அப்படின்னு காலையில ஸ்டார்ட் பண்ணி கரெக்டா பரம் தீமயி, அதாவது எல்லாமே அங்கிருந்து ஸ்டார்ட் பண்ணி பரம் வரைக்கும் அவர் எல்லாமே அவரோட எனர்ஜி தான், ரைட்? சோ நான் இன்னும் அந்த ஸ்லோகம் ஃபுல்லா உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணதால ரொம்ப இன்டெப்த் நான் அதை எடுக்கல, அது அப்புறமா எடுக்கிறேன். சோ பேசிக்கலி இப்போ வந்து நம்ம வந்து சின்னப்ப கூட குழந்தைக்கு வந்து சூரிய வெளிச்சத்துல காட்டுவோம், இதுதான் சந்தமாமா. யூஸ்வலா சன் காட்ட மாட்டோம், பட் மூன் எல்லாருமே பார்த்திருப்போம். சோ நம்ம கண்ணுல வந்து நம்ம வந்து தண்ணியில வந்து சூரியன் காட்ட அது சிமிலர் இல்ல, ரைட்? அதே மாதிரி மெட்டீரியல் வேர்ல்ட் இஸ் ஜஸ்ட் ரிஃப்ளெக்ஷன். அதனாலதான் எல்லாமே ஆப்போசிட்டா இருக்கும்.
சின்ன எக்ஸாம்பிள் வந்து வேலைக்காரன் அப்படின்னா இங்க ரொம்ப கேவலம், ஆனா அங்க ஒஸ்தியான ஒரு பொசிஷன். அதே மாதிரி அங்க ரொம்ப ஒஸ்தியான இருக்கிறது வந்து இந்த மாதிரி நம்ம பரக்கியா ரசம், பரக்கியானா லவ்வர்ஸோட கான்செப்ட், இங்க வந்து லவ்வர்னா சீ அப்படின்னுவோம். கரெக்டா? சோ அது நம்ம தெரிஞ்சு வச்சுக்கணும். சோ இது நெக்ஸ்ட். அடுத்தது வந்து எப்பவுமே நம்ம சொல்லுவோம் ஐ எம் a human body. Actually we are not human bodies. Actually we are spiritual, we are not human beings, we are spiritual beings in human body. இது கிளியரா இருக்கணும். ஏன்னா அதனாலதான் நம்ம கஷ்டப்படுறோம். ஏன் எனக்கு இந்த கஷ்டம்? எல்லாருமே பாத்தீங்கன்னா ஒரு கஷ்டம் இருக்கும். இங்க யாருக்காவது கஷ்டமே இல்லைன்றவங்க ஹேண்ட் ரைஸ் பண்ணுங்க ப்ளீஸ். யாருமே ரைஸ் பண்ணல, நான் கூட பண்ண மாட்டேன். ஓகே, நான் வேணா பண்ணுவேன், பட் அது ஆக்சுவலா பொய்யா தான் இருக்கும். ரைட்? ஏன்னா எல்லாருக்குமே கஷ்டம் இருக்கும், கஷ்டம் இல்லைன்னு யாருமே சொல்ல முடியாது. ஏன்னா நம்மளுக்கு வந்து we cannot adjust with matter. இப்போ இங்க இருக்கிற எல்லாரையும் வந்து ஒரு ஆஃபர் கொடுப்பேன். எல்லாருக்கும் வந்து ஒரு பெரிய வீடு, நிறைய பைசா, பங்களா கிங்களா எல்லாம் கொடுத்து தண்ணி காட்டு சேஃப், ஃபுல் சேஃப், தண்ணி காட்டுல உட்கார வச்சோன்னா ஒரு வருஷம் உங்களுக்கு ஓகேயா? யாருமே இல்ல, ஒரே ஒரு ஆள் நீங்க ஒண்டிதான். ஆனா எல்லாம் கொடுப்பேன், சாப்பாடு கீப்பாடு சொத்து கித்து எல்லாம் ஒரு வருஷத்துக்கு. ஓகேயா? கொஞ்ச நாள் நல்லா இருக்கும், அப்புறம் பிடிக்காது. வெரி நைஸ். சோ இது வந்து நான் ஸ்டூடெண்ட்ஸ் கிட்ட கேட்பேன், உங்களுக்கு வந்து என்ன கொடுக்கணும்னா மொபைல் சொன்னாங்க. சரி, இன்னொரு சாய்ஸ் கொடுக்குறேன், மொபைல் வேணுமா இல்ல குட்டி நாய்க்குட்டி வேணுமான்னு. கொஞ்ச நேரத்துல நாய்க்குட்டி அப்படின்னாங்க. எதுக்குன்னா மொபைல் இஸ் ஆல்சோ மேட்டர். ரைட்? இப்ப மொபைல் எப்படின்றது முக்கியம் இல்ல, ஆனா மொபைல் எதுக்கு யூஸ் பண்றோம்? we will relate to matter. நம்ம பேசுவோம், ஒரு ஆளோட பேசுவோம். சோ அதனால மறுபடியும் நம்ம கனெக்ட் பண்றது எடுத்தீங்கன்னா மேட்டர் வந்து நம்ம ஜடம் வந்து நம்ம அந்த அபரா அந்த பவரோட தான் கனெக்ட் பண்றோமே தவிர சும்மா ஜடத்தை பார்த்து அழகுபடுத்துறதே இல்லை நம்ம அப்படின்றது. ஆக்சுவலா பிரேமா மாதாஜி சொன்னதா கரெக்ட். கொஞ்ச நாளுக்கு நல்லா இருக்கும், அதுக்கப்புறம் நம்ம காலி ஆயிடுவோம். தனியா இருக்கிறது வேற, டோட்டலி ஐசோலேஷன்ல இருக்கிறது செம்ம டிஃப்ரெண்ட். ரைட்? மாதாஜி, இப்ப வெளிநாட்டுல பொண்ணுகிட்ட போறாங்களே, பொண்ணுகிட்ட பையன்கிட்ட 6 மாசம் மேல அவங்களால இருக்க முடியாது அந்த இடத்துல. பிரபு அது சொல்ல முடியாது, நம்ம ஜடம் மாதாஜி சொன்ன மாதிரி எல்லா வசதியும் இருக்குது, அவங்களால அங்க இருக்கவே முடியறது இல்ல. கரெக்ட். ஆனா அதுவே கொஞ்ச நாள் இருந்துக்கலாம், ஃபாதரால இருக்கவே முடியறது இல்ல அந்த இடத்துல. வெரி ட்ரூ. இதுதான் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். சரியா? சோ பிரபு சொன்னதும் கரெக்ட், இருக்க முடியலன்னா இது. ரெண்டாவது இன்னொருத்தங்க கேட்டாங்க, ஓகே இது முடிச்சிட்டு வரேன் அதுக்கு. சோ 14.26 மாம்ச யோ விபச்சாரேன பக்தி யோகேன சேவையா சாகுணான் சமதி தைத்தான் பிரம்மபூயாய கல்பத்தே. இது வந்து பிரம்மபூதாவும் சரி ஆத்மபூதா ரெண்டுமே ஒரே வார்த்தை. இது வெரி கிளியர்லி என்னன்னா, நம்ம கிருஷ்ணரை நினைச்சோம்னா அந்த லெவலுக்கு எலிவேட் ஆயிடுவோம். அப்படின்னா நம்ம மெட்டீரியல் பாடி இருந்தாலும் நம்ம ஸ்பிரிச்சுவல் வேர்ல்ட்ல தான் இருக்கும் அப்படின்றது நம்ம ரொம்ப கிளியரா இருப்போம். சோ இது வந்து எக்ஸ்பிளைன் வந்து நிறைய பண்ணியிருக்காங்க. அண்ட் விஜயகுமாரி மாதாஜி இது என்னன்னா ஜீவேர ஸ்வரூபா ஹயா இல்லையா, அது வந்து சைத்தன்யா சரிதாமிரத்துல இருக்கிறதா. அதாவது ஜீவேர ஸ்வரூபா ஹயா கிருஷ்ணேர நித்ய தாசா. நம்ம வந்து பர்மனண்டா நித்திய தாசா, எப்பவுமே தாசானு தாசா அப்படின்ற கான்செப்ட் தான். சைத்தன்யரா தாசமுனி சைத்தன்யரா தாசா சைத்தன்யரா தாசமுனி ஐரா நித்யேர தாசா அப்படின்னு நம்ம பார்த்திருக்கோம். ரைட்? சோ இது வந்து ஸ்லோகா மத்திய லீலால வரும், இதுவும் அதே மத்திய லீலா தான். சோ அதனால சைத்தன்யரா தாச முனி சைத்தன்யா தாசா சைத்தன்யர தாச முனி ஐ சைத்தன்யர தாசேர தாசா. தாசனுக்கு தாசனா இருக்க விரும்புறதா கரெக்ட்னு. இதுல வந்து ஒரு முக்கியமான வார்த்தையை விட்டாங்க 17.17. இதுல பௌனாம் ஜென்மனாம் அந்தே ஞானவாம் மாம் பிரபத்யந்தே வாசுதேவன் சர்வம் இதி சாம் ஆத்மா சுதுர்லபா. அதாவது வாசுதேவன் தான் சர்வம் அப்படின்னு நினைக்கிறது, அந்த அந்த மனப்பான்மை வர்றது வந்து ரொம்ப ரேர் அப்படின்றது. சோ அந்த வாசுதேவன் சர்வம் வித்தின்றதா ஃபில் இன் தி பிளாங்க். சோ நம்ம நிறைய காலங்கள் பண்ணலாம். நேத்து உங்க எல்லார்கிட்டயும் கொலம்பஸ் சொன்னேன். கொலம்பஸ் வந்து போயிட்டே இருந்தா அவர் இந்தியாவை பிடிச்சிருப்பாரு. ஆனா அது எவ்வளவு நாளா இருக்கும்? யூஎஸ்கே அவர் ஃப்ரஸ்ட்ரேட் ஆயிட்டாரு. அதுதான் ஞானியின் நிலைமை. இது நான் சொல்ல பிரபுபாத் சொன்னாரு. சோ ஞானிகள் வந்து ட்ரை பண்ணி அது வரத்துக்குள்ள டயர்ட் ஆயிடுவாங்க. பட் மறுபடியும் ட்ரை பண்றவங்க வருவாங்களா பக்திக்கு? வரலாம். பட் அது லாங் ரூட். வெரி சிம்பிள். லிஃப்ட் இருக்கு, சீக்கிரம் போனோம்னா லிஃப்ட் எடுக்கிறது புத்திசாலித்தனம். நம்ம வாக்கிங் போறது உடம்புக்கு நல்லதெல்லாம் நம்ம டயலாக் அடிக்கலாம். பட் புத்திசாலி நம்ம டைம் இல்ல, நம்ம ஓடணும், சீக்கிரம் போனோம்னா எதை யூஸ் பண்ணணுமோ யூஸ் பண்ணணும்ன்றது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். நான் கூட பண்ணியிருக்கேன். நான் கூட ஏன் சொல்றேன்னா, நீங்க ஏஜுக்கே சொல்றீங்க இல்லையா, எனக்கே வந்து உடம்பு முடியல, டயர்டா இருக்கு, நிறைய சேவை பண்ணணும்னா ஸ்டெப்ஸ் எல்லாம் ஏற மாட்டேன். ரைட்? டக்குன்னு லிஃப்ட் ஏறிதான் போடுவேன், கோயிலா இருந்தாலும்.
ஓகே, இது கரெக்டா கிரேட்டான்னு சொல்ல, பட் நம்மளுக்கு டைம்க்கு தகுந்த மாதிரி பண்ணணும். சோ நம்மளுக்கு டைம் இல்லை, இப்போ கலியுகத்துல இருக்கும். சோ பக்தி தான் நம்மளுக்கு ஷார்ட்கட். அந்த பக்தியிலேயே ரொம்ப ஷார்ட்டான ஒரு மந்திரா எதுங்க? ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா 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 கிருஷ்ண ஹரே கிருஷ்ண ராம ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே. வெரி நைஸ், வெரி டிரான்சிடென்டல் சவுண்ட். பத்மா மாதாஜி படிக்கணும், நீங்க இதை படிக்கலாம். ஹரே கிருஷ்ணா. विष्णु विष्णु शक्ति परा प्रोक्ता क्षेत्रज्ञाख्या तथा परा अविद्या कर्म संज्ञान्या तृतीया शक्तिरीष्यते. हरे कृष्ण मंत्र। இருக்கீங்களா? ஹரே विष्णु கிருஷ்ணா. शक्ति परा प्रोक्ता क्षेत्रज्ञाया तदा परा अविद्या कर्म संज्ञान्या तृतीय शक्ति इष्यते. ஆன்மீக சக்தி உயிர்வாழிகள் அறியாமை என்னும் 3 பிரிவுகளில் பகவான் விஷ்ணுவின் சக்திகள் சுருக்கமாக கூறப்படுகின்றன. ஆன்மீக சக்தியானது பூரண அறிவை கொண்டுள்ளது. உயிர்வாழிகள் ஆன்மீக சக்தியை சார்ந்தவர்கள் என்ற போதிலும் அவர்கள் மயக்கத்திற்கு உட்பட்டவர்கள். முற்றிலும் அறியாமையால் நிறைந்த 3வது சக்தியானது பலநோக்கு செயல்களில் எப்போதும் காணப்படுகிறது. பொருளுரை: இது விஷ்ணு புராணத்திலிருந்து 6.7.61 வரும் மேற்கோளாகும். பகவத்கீதையிலிருந்து மேற்கோள் காட்டப்பட்ட முந்தைய ஸ்லோகத்தில் உயிர்வாழிகள் பகவானுடைய சக்திகள் என்னும் பிரிவினுள் வருவதாக நிலைநாட்டப்பட்டது. பகவான் சக்திகளுக்கு உரிமையாளர். அவருடைய சக்திகள் பல வகைப்படுகின்றன. பராசைய சக்தி விவிதைவ ஸ்ரூயதே. தற்போது விஷ்ணு புராணத்திலிருந்து வரும் இந்த மேற்கோளில் இது மேலும் உறுதிப்படுத்தப்படுகிறது. பல வகைப்பட்ட சக்திகள் 3 பிரிவுகளாக பிரிக்கப்பட்டுள்ளன. ஆன்மீக, நடுத்தர மற்றும் வெளிப்புற சக்திகள். ஆன்மீக சக்தி ஆன்மீக உலகில் வெளிப்படுத்தப்படுகிறது. கிருஷ்ணருடைய ரூபம், குணங்கள், செயல்கள், பரிவாரங்கள் என அனைத்தும் ஆன்மீகமானவை. இது பகவத்கீதையில் 4.6 உறுதி செய்யப்பட்டுள்ளது. அஜோபிசன் அவ்யயாத்மா பூதானாம் ஈஸ்வரோபிசன் பிரகிருதிம் ஸ்வாம் அதிஷ்டாய சம்பவாம் யாத்ம மாயையா. நான் பிறப்பட்டவனாக இருந்தாலும், எனது திவ்யமான உடல் அழிவற்றதாக இருந்தாலும், உயிர்வாழிகள் அனைவருக்கும் நானே இறைவனாக இருந்தாலும், நான் எனது சுயமான திவ்ய உருவில் எனது ஆன்மீக சக்தியினால் ஒவ்வொரு யுகத்திலும் தோன்றுகின்றேன். ஆத்ம மாயா என்பது ஆன்மீக சக்தியை குறிக்கிறது. இந்த உலகத்திற்கோ மற்ற எந்த உலகத்திற்கோ கிருஷ்ணர் வரும்போது அவர் தமது ஆன்மீக சக்தியினால் அவ்வாறு வருகிறார். நாம் ஜடசக்தியின் உந்துதலினால் பிறவி எடுக்கின்றோம். ஆனால் இங்கு மேற்கோள் காட்டப்பட்டுள்ள விஷ்ணு புராண கூற்றின்படி க்ஷத்ரஜ்ஞ எனப்படும் உயிர்வாழி ஆன்மீக சக்தியை சார்ந்ததாகும். எனவே பௌதீக சக்தியின் பிடியிலிருந்து நம்மை விடுவித்துக் கொள்ளும் போது ஆன்மீக உலகினுள் நாமும் நுழைய முடியும். ஜடசக்தியானது இருளின் சக்தியாகும் அல்லது ஆன்மீக செயல்களின் முழு அறியாமையாகும். ஜடசக்தியில் உள்ள உயிர்வாழி ஜடசக்தியை விரிவாக்குவதன் மூலமாக மகிழ்ச்சி அடையலாம் என்ற நினைப்பில் தன்னை பலநோக்கு செயல்களில் ஈடுபடுத்துகிறான். இந்த உண்மை கலியுகத்தில் மிகவும் பிரத்யேகமாக வெளிப்படுகிறது. ஏனெனில் ஆன்மீக இயற்கையினை புரிந்து கொள்ளாத மனித சமுதாயம் ஜட செயல்களை மிகவும் விரைவாக விரிவுபடுத்திக் கொண்டுள்ளது. இன்றைய மனிதர்கள் பெரும்பாலும் தங்களது ஆன்மீக அடையாளத்தினை அறியாமல் உள்ளனர். அவர்கள் தங்களை ஜட உலக பொருட்களின் படைப்புகளாகவும், உடல் அழியும் போது அனைத்தும் முடிவுக்கு வருவதாகவும் எண்ணுகின்றனர். எனவே பௌதீக புலன்களுடன் கூடிய பௌதீக உடல் ஒருவனிடம் இருக்கும் வரை எந்த அளவிற்கு முடியுமோ அந்த அளவிற்கு புலன்களை அனுபவிக்க வேண்டும் என்று அவர்கள் முடிவு செய்கின்றனர். அவர்கள் நாஸ்திகர்களாக இருப்பதால் மறுபிறவி உள்ளதா
என்பதை பற்றி அவர்கள் கண்டுகொள்வதில்லை. அதற்கு மாறாக இந்த ஸ்லோகத்தில் அவித்யா கர்ம சந்திஞான்ய என்று விளக்கப்பட்டுள்ளன. ஜடசக்தியானது புருஷோத்தமரான முழுமுதற் கடவுளின் ஆன்மீக சக்தியிலிருந்து பிரிக்கப்பட்டுள்ளது. எனவே அஃது ஆதியில் முழுமுதற் கடவுளால் படைக்கப்பட்டது என்ற போதிலும் அவர் அதனுள் உண்மையாக இருப்பதில்லை. பகவானும் இதனை பகவத்கீதை 9 உறுதிப்படுத்துகிறார். மஸ்தானி சர்வபூதானி, அனைத்தும் என்னில் அமைந்துள்ளன. அனைத்தும் கிருஷ்ணனுடைய சொந்த சக்தியில் அமைந்திருப்பதை இது சுட்டிக்காட்டுகிறது. உதாரணமாக, கிரகங்கள் அனைத்தும் விண்வெளியில் அமைந்துள்ளன. அந்த விண்வெளியோ கிருஷ்ணரின் புரிந்த சக்தியாகும். பகவான் இதனை பகவத்கீதையில் 7.4 விளக்கிறார். பூமிர் ஆப்போ நலோ வாயுக்கம் மனோ புத்திர் ஏவச்ச அகங்கார இஜீயம் மே பின்னா பிரகிருதி அஷ்டதா. நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம், மனம், புத்தி, அகங்காரம் இவை 8ம் சேர்ந்ததே எனது பிரிந்த ஜட சக்திகளாகும். பிரிக்கப்பட்ட சக்தி சுதந்திரமான சக்தியை போன்று செயல்படுகின்றது. ஆனால் அந்த சக்திகள் உண்மையானவை என்பதில் சந்தேகமில்லை. என்ற போதிலும் அவை சுதந்திரமானவை அல்ல, வெறுமனே பிரிக்கப்பட்டவை மட்டுமே என்று இங்கே கூறப்பட்டுள்ளது. பிரிக்கப்பட்ட சக்தியினை ஒரு நடைமுறை உதாரணத்தை கொண்டு புரிந்து கொள்ள முடியும். நான் ஒரு ஒலிப்பதிவு கருவியில் பேசுவதன் மூலமாக நூல்களை தொகுக்கின்றேன். அந்த ஒலிப்பதிவு கருவியை மீண்டும் இயக்கும் போது நானே அங்கு பேசுவது போல தோன்றுகிறது. ஆனால் உண்மையில் நான் அங்கு பேசுவதில்லை. முதலில் நானே நேரடியான முறையில் பேசினேன். ஆனால் அதன் பின்னர் ஒலிப்பதிவு கருவியின் ஒலி நாடா என்னிடமிருந்து பிரிந்த போதிலும் அது என்னை போலவே செயல்படுகிறது. அது போலவே ஜடசக்தியானது ஆதியில் புருஷோத்தமரான முழுமுதற் கடவுளமிருந்து தோன்றியது. அதற்கான சக்தி பகவானால் கொடுக்கப்படுகிறது என்ற போதிலும் அது தனியாக செயல்படுகிறது. இதுவும் பகவத்கீதையில் 9.10 விளக்கப்பட்டுள்ளது. மயாத் யக்ஷேன பிரகிருதி சூயதேச சராச்சரம். குந்தியின் மகனே, இந்த ஜட இயற்கை என்னுடைய வழிகாட்டுதலின் கீழ் செயல்படுகிறது. இதுவே நகரும் நகராத உயிரினங்களை உருவாக்குகின்றது. ஜடசக்தி உண்மையில் சுதந்திரமானது அல்ல என்ற போதிலும் அது பரமபுருஷ பகவானின் மேற்பார்வையில் அல்லது வழிகாட்டுதலின் கீழ் சுதந்திரமானதை போன்று செயல்படுகிறது. விஷ்ணு புராணத்திலிருந்து வரும் இந்த ஸ்லோகத்தில் புருஷோத்தமரமான முழுமுதற் கடவுளின் ஒட்டுமொத்த சக்தியும் 3 பிரிவுகளில் பிரிக்கப்படுகின்றது. பகவானின் ஆன்மீக அல்லது அந்தரங்க சக்தி, நடுத்தர சக்தி அல்லது கஷத்திரஜ உயிர்வாழ் மற்றும் பரம புருஷனிடமிருந்து பிரிக்கப்பட்டு சுதந்திரமாக செல்வப்படுவதை தோன்றும் ஜட சக்தி. ஸ்ரீல வியாசதேவர் தவத்தினாலும் தன் உணர்வினாலும் பரமபுருஷ பகவானை கண்ட போது அவருக்கு பின்னால் நின்று கொண்டிருந்த அவரது பிரிக்கப்பட்ட சக்தியையும் கண்டார். அபஷ்யத் புருஷம் பூர்ணம் மாயா சதத் அபாஸ்ரயம். மேலும் அஃது உயிர்வாழிகளின் அறிவை மறைக்கக்கூடிய பகவானின் பிரிந்த சக்தியான ஜடசக்தியே என்பதையும் வியாசதேவர் உணர்ந்தார். யயா சம்மோகிதோ ஜீவ ஆத்மானா திரிகுணாத்மகம். பிரிக்கப்பட்ட ஜடசக்தி ஜீவன்களை மயக்குவதால் அவர்கள் அந்த ஜடசக்தியின் ஆதிக்கத்தின் கீழ் மிகவும் கடுமையாக உழைக்கின்றனர். தங்களது வாழ்வின் குறிக்கோளை நிறைவேற்ற தவறுகிறோம் என்பதை அவர்கள் அறியாமல் உள்ளனர். துரதிர்ஷ்டவசமாக அவர்களில் பெரும்பாலானோர் தங்களை உடல்களாக எண்ணுகின்றனர். மரணத்துடன் அனைத்தும் முடிந்துவிடும் என்று நினைப்பதால் அவர்கள் பௌதீக புலன்களை பொறுப்பற்ற முறையில் அனுபவிக்கின்றனர். இந்த நாஸ்திக கொள்கையானது இந்தியாவில் கூட தழைத்தோங்கியது. அஃது இந்தியாவில்
சில நேரங்களில் சார்வாக முனியினால் பரப்பப்பட்டதே. அவர் கூறுகிறார், ருணம் கிருத்வா கிருத்தம் பிபேத் யாவத் ஜீவே சூகம் ஜீவே பஸ்மி பூதஸ்ய தேகஸ்ய புத புனர் ஆகமனோ பவே. அவருடைய கொள்கை என்னவெனில், ஒருவன் தான் வாழும் காலம் வரை எந்த அளவிற்கு நெய் உண்ண முடியுமோ அந்த அளவிற்கு உண்ண வேண்டும். இந்தியாவில் பலதரப்பட்ட உணவினை சமைப்பதற்கு நெய் ஒரு அடிப்படை பொருளாகும். ஒவ்வொருவரும் நல்ல உணவினை சுமைக்க விரும்புவதால் சார்வாக முனிவர் இயன்ற அளவு நெய்யினை உண்ணும்படி அறிவுறுத்துகிறார். ஒருவர் கூறலாம், என்னிடம் பணமில்லை, என்னால் எவ்வாறு நெய் வாங்க முடியும்? ஆயினும் சார்வாக முனிவர் பதிலளிக்கிறார், உன்னிடம் பணம் இல்லாவிடில் பிச்சை எடு, கடன் வாங்கு அல்லது திருடு. ஆனால் ஏதாவது ஒரு வழியில் நெய்யை பெற்று வாழ்க்கையை அனுபவிப்பதாக. பிச்சை எடுத்தல், கடன் வாங்குதல், திருடுதல் முதலிய அங்கீகரிக்கப்படாத செயல்களுக்கு தான் பொறுப்பாளியாக நேரிடுமே என்று யாரேனும் மேலும் ஆட்சேபம் தெரிவித்தால் அவர்களுக்கு சார்வாக முனிவர் பதிலளிக்கிறார், நீங்கள் எந்த பொறுப்பிற்கும் உட்பட மாட்டீர்கள். மரணத்திற்கு பின்னர் உங்களுடைய உடல் சாம்பலாக்கப்பட்ட உடனேயே அனைத்தும் முடிந்து விடுகிறது. இதுவே அறியாமை எனப்படுகிறது. உடல் அழிவுறும் போது ஆத்மா அழிவுறுவதில்லை என்பதை பகவத்கீதையிலிருந்து அறிகிறோம். ந ஹன்யத்தே ஹன்யமானே ஷரீரே. ஒரு உடலின் அழிவானது மற்றொரு உடலுக்கு மாறுவதை குறிக்கின்றது. தேகாந்திர பிராப்தி. எனவே ஜட உலகில் பொறுப்பற்ற செயல்களை செய்வது மிகவும் அபாயகரமானதாகும். ஆத்மாவை பற்றியும் அதன் பற்பல பிறவிகளை பற்றியும் அறிவின்றி இருக்கும் மக்கள் ஜட சக்தியினால் மயக்கப்பட்டு அத்தகு பொறுப்பற்ற செயல்களில் ஈடுபடுகின்றனர். ஆன்மீக வாழ்வின் குறிப்புகள் ஏதுமின்றி துளியளவு ஜட அறிவினால் மட்டும் மகிழ்ச்சியாக இருக்கலாம் என்று அவர்கள் எண்ணுகின்றனர். இதனால்தான் முழு பௌதிக உலகமும் அதன் செயல்களும் அவித்யா கர்ம சஞ்ஞான்யா என்று குறிப்பிடப்படுகின்றன. பரமபுருஷ பகவானிலிருந்து பிரிக்கப்பட்டுள்ள ஜடசக்தியின் கீழ் பணிபுரியும் மனிதர்களின் அறியாமையை விளக்குவதற்காகவும் அவர்களது உண்மையான செயல்களான ஆன்மீக செயல்களை புதுப்பிப்பதற்காகவும் பகவான் அவதரிக்கின்றார். யதா யதாஹி தர்மஸ்ய கிளானிர் பவதி பாரத. மனிதர்கள் தங்களது உண்மையான இயற்கையிலிருந்து விலகிய மாத்திரத்தில் இங்கு வரும் பகவான் அவர்களுக்கு கற்பிக்கின்றார். சர்வதர்மான் பரித்தேஜ்ய மாம் ஏக்கம் சரணம் கிருஜ. அன்புள்ள உயிர்வாழிகளே, எல்லா பௌதிக செயல்களையும் கைவிட்டு பாதுகாப்பிற்காக முழுமையாக என்னிடம் சரணடையுங்கள். பகவத்கீதை 18:66. சார்வாக முனிவரின் கூற்றுக்குள்ளி, ஒருவன் பிச்சை எடுத்து கடன் வாங்கி அல்லது திருடியாவது நெய்யை வாங்கி வாழ்வை அனுபவிக்க வேண்டாம். ருணா கிருத்வா கிருத்தம் பிபேத். இவ்வாறு இந்தியாவின் மிகப்பெரிய நாஸ்திகன் கூட நெய்யை சாப்பிட வேண்டும் என்றே படித்திருக்கின்றார். மாமிசம் சாப்பிடுவதே அன்று. புலிகள் மற்றும் நாய்களை போன்று மனிதர்களும் மாமிசங்களை உட்கொள்வார் என்பதை யாரும் நினைத்து கூட பார்த்திருக்கவில்லை. ஆனால் இன்றைய மனிதர்கள் மிருகங்களை போன்ற தாழ்ந்த நிலைக்கு வந்துவிட்டனர். தங்களிடம் மனித நாகரிகம் உள்ளது என்று அவர்களால் இனி கூறிக்கொள்ள இயலாதே. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா, வெரி நைஸ். நிறைய படிச்சிட்டீங்க. சோ நம்ம இங்க வர்ற குவிக் ரிவிஷன் என்னன்னா, 3 கேட்டகரி நம்ம பார்த்தது அதே தான் ரிப்பீட் ஆயிட்டு இருக்கு, ரொம்ப டிஃபரன்ஸ் இல்லை. ஸோ கிருஷ்ணர் வந்து நம்மளே பார்த்திருக்கோம். அவஜானந்தி மாமூட ஆசிரம் தழி ஆசிரிதாக பரபிரம்ம பரானந்தோ பரபூத பாய்ஸ்வரன். ஸோ பேசிக்கலி யார முட்டாள்தான் நம்ம கிருஷ்ணர் வந்து ஃபார்ம் ஃபார்ம் இருக்கு ஆனா மனித ரூபம் அப்படின்னு சொல்றவங்க, ரைட்? அது உண்மை இல்லை அப்படின்றத பார்த்திருக்கோம். அடுத்தது வந்து வெரி பியூட்டிஃபுல். நிறைய தடவை நான் உங்களுக்கு காட்டியிருக்கேன் கூட வீடியோ. ஆக்சுவலா இருள்ன்றது என்ன? வெளிச்சம் இல்லாததா. இருள்ன்றது ஒண்ணு இல்ல, ரைட்? சோ லைட் இல்லைன்னாதான் டார்க்னஸ் அப்படின்னு ஒண்ணு கிரியேட் ஆகாது. சோ கிருஷ்ணர் இல்லன்றதுதான் இருள். நம்ம இது பார்த்திருக்கோம். என்ன? கிருஷ்ண சூரிய சமா மாயா ஆயா அந்த காரா தாவா நதி நாரா
மாயாக்கா அதிகாரம், ரைட்? சோ யாவான் கிருஷ்ணா தாரா நெய் மாயாக்கா அதிகாரம். அதாவது யாரவான் கிருஷ்ணானா எங்க கிருஷ்ணர் இருக்காரோ, தாவான் நெய்யனா இல்ல, யாரோட அதிகாரம்? மாயாவோட அதிகாரம், ரைட்? சோ கிருஷ்ணா சூரிய சமா, கிருஷ்ணர் வந்து சூரியத்துக்கு சமா, மாயா சமா அந்தகாரா, அந்தகாரனா இருளுக்கு சம்பந்தம் அப்படின்றத நம்ம எங்கேயோ படிச்சோம், நம்ம இங்கதான் எங்கேயோ படிச்சோம் நம்ம சைத்தன்யால, ரைட்? சோ சைத்தன்யா சரிதாமிர்தா மத்திய லீலால, மத்திய லீலா கூட இல்ல, அந்திய லீலா ஒரு தடவை நான் ஸ்லோகா எடுத்து போட்டேன். சோ அதனால ரொம்ப இம்பார்ட்டன்ட் என்னன்னா நம்ம வந்து புரிஞ்சுக்கணும், ரைட்? கிருஷ்ணர் இருந்தா எல்லாமே. இது நம்ம ஆல்ரெடி லாஸ்ட் ஸ்லோகத்திலேயே நான் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். இப்போ வந்து கிருஷ்ணர் டிக்டாஃபோன் எடுத்தீங்க வச்சுக்கோங்களேன், வெரி பியூட்டிஃபுல். இது வந்து பிரபுபாதா சொன்ன டைரக்ட் எக்ஸாம்பிள். அவர் என்ன சொல்றாரு, நான் தான் டிக்டாஃபோன்ல சொல்லியிருக்கேன், பேசியிருக்கேன், ரைட்? என்னோட அது வேற, ஆனா எக்ஸாக்ட்லி நான் தான், அது என்னோட வார்த்தை தான். இப்ப நம்ம ரெக்கார்ட் பண்றோம், அது நம்ம இல்ல, ஆனா அது வேற. அதே மாதிரிதான் கிருஷ்ணர் எக்ஸாம்பிள் அவ்வளவு பியூட்டிஃபுல்லா கொடுத்திருக்காரு பாருங்க. கிருஷ்ணர் வந்து மெட்டீரியல் எனர்ஜி, அது அவர்தான், ஒரிஜினலி அவர்கிட்ட இருந்து வந்ததுதான், ஆனா அவர்தான் அதுன்னு சொல்ல முடியாது, கிரியேட்டா. இதுதான் வந்து 9.10 நம்ம பாத்துக்கோம். மயா தக்ஷேன பிரகிருதி சுயதே சராச்சரம், ரைட்? சோ இது வந்து கிளியரா வந்து கிருஷ்ணர் வந்து இட்ஸ் செப்பரேட்டட் எனர்ஜி ஆஃப் மைண்ட், but I am not in it அப்படின்னு. இங்க the material energy is working under my direction. It is producing all moving and unmoving objects. சரா அக்ஷரா, சராச்சரம்னா சரா ஆனா மூவிங், அக்ஷரானா மூவ் ஆகாதது அப்படின்றத அவங்க சொல்லியிருக்காங்க. எங்க நம்ம 9.10. இது எதுக்கு என்ன அர்த்தம்னா அதேதான், ரெண்டுமே வந்து அவரோட டைரக்ஷன்ல தான் வந்திருக்கு, எதுவுமே அவர் இல்லாம நடக்காது, ஆனா எல்லாமே கிருஷ்ணர் வச்சுதான் நடக்குது அப்படின்றத முக்கியமானது. சோ விஷ்ணு புராணத்துல வந்து என்னன்னா the spiritual or internal potency of the Lord தான் நம்ம இருக்கோம், marginal potency. க்ஷேத்ரஜ்ஞா அப்படின்னா என்ன அர்த்தம்? என்ன களத்தை உடையவன், அதாவது உடலை உடையவன், அது க்ஷேத்ரம். உடல், க்ஷேத்திரம்ங்கிறது உடல், க்ஷேத்ரஜ்ஞா அப்படிங்கிறது அந்த உடலுக்கு உரிமையாளர், ஆத்மாவை குறிக்குது. இல்ல, க்ஷேத்ரான்றது உடல், க்ஷேத்ரஜ்ஞா அப்படின்னா என்ன? அந்த உடலுக்கு உரிமையானவன். ஞா அப்படின்னா என்ன அர்த்தம்? ஞானம், ஞானம், கரெக்ட். அந்த உடம்பை உரிமையானவர், கரெக்ட். பட் நான் எக்ஸ்பெக்ட் பண்ண ஆன்சர் அந்த உடம்பை பத்தி தெரிஞ்சவர். இப்போ என் உடம்பை பத்தி எனக்கு கொஞ்சம் தெரியும், ஆனா எனக்கு அங்க இருக்கிற நீங்க விஜயகுமாரி மாதாஜி பத்தி உடம்பு பத்தி தெரியுமா? தெரியாது. ஆனா கிருஷ்ணருக்கு என் உடம்போ தெரியும், அவங்க உடம்போ தெரியும், ரைட்? சோ அதனால க்ஷேத்ரஜ்ஞானா எனக்கு என் உடம்பு ஒண்டிதான் தெரியும், அதுதான் லிவிங் என்டிட்டி, அதுதான் மெட்டீரியல் பொட்டன்சி, ரைட்? அந்த இதுதான் அதை பத்தி சொல்றாங்க அப்படின்னு. அதுக்கப்புறம் வந்து மெட்டீரியல் பொட்டன்ஷியல் ஆகும். மெட்டீரியல் பொட்டன்சின்னு சொல்லல மாதாஜி. என்ன சொல்றாங்கன்னா பாருங்க, in this verse Vishnu Puram total energy of supreme is classified into 3. அதாவது spiritual internal potency of the Lord, அதுதான் spiritual energy. marginal potency தான் ததாக் சக்தி, and material potency ன்னு சொல்லிருக்காங்க மாயா சக்தி, அது internal material சக்தின்னு சொல்லல. ஓகே, சோ வியாசர் வந்து மெடிடேட் பண்ணிட்டு இருக்கச்சே அவர் ரியலைஸ் பண்ணாரு, ஓ கிருஷ்ணர் இருக்காரு, அவர் வந்து செப்பரேட்டட் எனர்ஜி அப்படின்றது. அவர் என்ன ரியலைஸ் பண்றாரு, இந்த மாயா சக்தி வந்து கவர் பண்றது, அதனால நம்ம வந்து அந்த பிரம்மையில நம்ம இருக்கோம், நான் தான் உடல் அப்படின்ற பிரம்மை, கரெக்ட்? ஐ எம் த பாடி. அது கெடுக்குதா? மாயா சக்தி நம்மள கெடுக்குதா? மாயா சக்தி நம்மள கெடுக்கல மாதாஜி, நம்ம வந்து மாயா சக்தியை கெடுக்க விடுறோம். எதுக்குன்னா நம்மளுக்கு மாயா சக்தி கெடுறதுக்கு நம்மளுக்கே இஷ்டம். எப்படி வச்சுக்கோங்க, நம்மளுக்கு நகை ஆசை நம்மளுக்கு நல்லா தெரியும், ஆனா அந்த நகை போடணும்ன்ற ஆசை நம்ம நிறைவேற்றுறதுக்கு நம்மளுக்கு மோட் ஆஃப் பேஷன் வேணும். நான் நிறைய சொத்து சம்பாதிக்கணும்னா நான் மோட் ஆஃப் பேஷன்ல இருந்தாதான் முடியும். சோ மாயா சக்தி நம்மள கெடுக்குதுன்னு இல்ல, மாயா சக்தி வந்து நம்மளுக்கு வந்து ப்ரொவைட் பண்ணுது நம்மளோட ஆசையும் நம்மளுக்கு தகுதிக்கு தகுந்த மாதிரி. அதை எடுத்துட்டு நம்ம பக்தியும் பண்ணலாம், இல்ல கெட்டும் போலாம், அது நம்ம சாய்ஸ். இப்போ நீங்க ஆசையை நிறைவேற்றுறது பேஸ்ட் ஆன் கிரெடிட் பாயிண்ட்ஸ். கிரெடிட் பாயிண்ட்ஸ் நீங்க பண்ற ஆசையோட சேர்த்து நீங்க பண்றதுக்கு டு யூ டிசர்வ் அப்படின்ற கிரெடிட் பாயிண்ட்ஸ். ஓகே, அதை வச்சு இட் வில் சாங்க்ஷன். ஆன்மீகத்துக்கும் அது நமக்கு ஹெல்ப் பண்ணும். அது ஆன்மீகத்துக்கு ஹெல்ப் பண்றது இல்லன்றது வந்து நம்ம கையில இருக்கு. அது ஆன்மீகத்துக்கு எல்லாம் ஹெல்ப் பண்ணாது. அது எப்போ ஹெல்ப் பண்ணோம்னா, நீங்க கிருஷ்ணர்கிட்ட ரொம்ப பக்தி இருந்தா, ஐயோ இது கிருஷ்ணரோட டைரக்ட் ஆளு, நம்ம கிட்ட எதுக்குறா மம்புன்னு சொல்லி ஒதுங்கிடும். அதுதான் விஷயம். மாதாஜி, அத கையாடுறது நம்ம கையில தான் இருக்கு இல்லையா? கரெக்டா சொன்னாங்க. நம்ம அது கையாடுறது கொஞ்சம் நம்ம கையில இருக்கு, பாக்கி கிருஷ்ணர் கையில இருக்கு. ஏன்னா நம்ம கையில வந்து எல்லாமே இருந்தா நம்ம கண்ட்ரோல் பண்ண முடியும். இப்போ பார்த்தோம்னா மேன் இஸ் கம்பேர்ட் டு
பட்டர் அண்ட் விமன் இஸ் கம்பேர்ட் டு ஃபயர் அப்படின்வாங்க. என்னன்னா இது ரெண்டு வந்து பக்கத்துல வச்சா மெல்ட் ஆகும் பட்டர்னு. வைக்கிற சான்ஸ் நம்ம ஏன் கொடுக்கணும், ரைட்? அந்த காலம் விடுங்க, நம்பத்திலேயே சவுத்னு டைரக்டா இந்த மீட்டிங்லயே சொல்றேன், சவுத்ல வந்து நம்ம வந்து ரொம்ப வந்து ஒரு டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணி தான் நம்ம பேசுவோம். ஜென்ரலாவே எடுத்தா நம்ம கட்டிப்படு, இது தப்புன்னு நான் சொல்லல, பட் எதுக்கு சான்ஸ் கொடுத்துட்டு பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு பண்ணணும். நான் வந்து காலேஜ் பசங்க என் பொண்ணு அவங்க எல்லாம் வந்து டிஸ்கஸ் பண்ணிட்டு இருந்தாங்க, நானும் கேட்டுட்டு இருக்கேன். அதுல வந்து என்ன டிஸ்கஷன்னா, கட்டி எப்படி பிடிக்கிறது, எப்படி ஓடி போறதுன்னு டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்காங்க. எப்படின்னா இப்படி கட்டி பிடிச்சா பிரச்சனை, நம்ம ஓட முடியாது, அப்படியே பிடிச்சாலும் இப்படி படிக்கணும். நானே இதுக்கு ஏன் இவ்வளவு பிளான் போடுறீங்க, ஏன் பிடிக்கணும், ஏன் ஓடணும்? ஏன்னா அப்ப வந்து சவுத்ல இருக்கிற அந்த மென்டாலிட்டி என்னமோ இருக்கு, பிரச்சனைன்னு வந்தா நம்ம ஓடிடணும் அப்படின்னு. அப்ப எதுக்கு நம்ம வந்து வெளிநாடு கூட இல்ல, நம்ம எதுக்கு நம்ம உள்நாட்டிலேயே அது ஏன் ட்ரை பண்ணணும்? சரி, நம்மளுக்கு வந்து இது சரின்னு படலன்னு வச்சுக்கோங்க, அப்போ சரின்னு படாம தான் வளர்த்துருக்காங்க பசங்க எல்லாரையும். அப்ப எதுக்கு ட்ரை பண்ணிட்டு போனோம் அப்படின்ற திங்கிங் அப்படின்னு நான் ஓட்டிட்டு இருந்தேன். சோ எதுக்கு நான் சொல்றேன்னா, இது வந்து பண்றது தப்பா சரியான்றத பத்தியே நான் பேசல. நான் பேசுறது வந்து ஒரு சாஸ்திரத்துல இப்படி எல்லாம் போட்டிருக்காங்க, இதெல்லாம் வந்து கரெக்டா இல்லையா நம்ம ஏன் அனலைஸ் பண்ணோம். எனக்கு கூட அந்த வம்பு ஜாஸ்தி தான். கேரளா போறச்சே நான் சொன்னேன் இல்லையா, அவங்க சொன்னாங்க அந்த ஒரு இடத்துல வந்து பேய் இருக்கு அப்படின்னா அப்படியா வா போலான்னு சொல்லி நானும் என் பொண்ணும் கிளம்பினோம். எங்க அம்மா மூடிட்டு கம்முன்னு 2 பேரும் வாய மூடிட்டு இங்க உட்காருங்க அப்படின்னு திட்டினாங்க. கரெக்டா என்னடி பிரபு பண்ணாரு, உனக்கு என்ன ப்ராப்ளம், யூ ரியலி டோன்ட் பிலீவ் கோஸ்ட் இஸ் மோர் பவர்ஃபுல் தேன் யூ? ராதிகா, கோஸ்ட் டெஃபினெட்லி உன்னை விட கிளாஸ்லயே சொன்னார் அவர், கோஸ்ட் இஸ் மோர் பவர்ஃபுல் தேன் யூ அப்படின்னு. அப்போ அவர் சொன்னப்பந்தான் பிராங்கா சொன்னா எனக்கே புரிஞ்சுது. இப்போ நீங்க சொல்லுவீங்க என்ன மாதாஜி, இப்போ பிரபு சொன்னாரு மாதாஜி உங்களுக்கு கொஞ்சம் மூளை ஜாஸ்தி, அப்போ நான் அவ்வளவு மரமண்டியா? ஏன்னா கோஸ்ட் வந்து பவர்ஃபுல்லா இல்லையான்றது கூட என் மைண்ட்ல ஏறல. உங்களுக்கு புரியுதுயா? சரி, அந்த லெவலுக்கு எனக்கு பக்தியா அதுவும் இல்லை. சோ ஏன் சொல்றேன்னா, சில தடவை வந்து நம்மளுக்கு வந்து தெரியாது, ஏன்னா நம்ம அந்த ஆங்கிள் திங்க் பண்ண மாட்டோம். திங்க் பண்ணாத அப்புறம் நம்ம கம்முனு, அதுக்குதான் நம்ம வந்து எப்பவுமே வந்து ஒரு குரு வச்சுக்கணும். இது வந்து ஒரு சின்ன எக்ஸாம்பிள், பட் இது ஒரு சீரியஸ் எக்ஸாம்பிளா கூட இருக்கலாம். இப்ப அங்க நிஜமாவே பேய் இருக்கா இல்லையான்ற அனாலிசிஸ் நான் எடுக்க வரல, பட் என்ன சொல்ல வரேன்னா, அது இருந்துச்சு வச்சுக்கோங்களேன். இப்போ 2 பேர் இருந்தாங்க, ஒரு குரு ஸ்தானத்துல எங்க அம்மா, நிஜமான குரு நாமனிஷ்ட பிரபு இருந்ததால என் மைண்ட் வந்து கண்ட்ரோலை வாய மூடிட்டு இருந்தேன். இப்போ நிஜமாவே அந்த இடத்துக்கு போய் நோண்டி என் பக்தியும் ஒர்க் ஆகலைன்னா அந்த பேய் வந்து உட்காரலாம் இல்லையா? வாட் ஐம் டெல்லிங் யூ, அந்த ஆப்ஷனும் இருக்கு இல்லையா? இது வந்து நான் ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்றேன். பேயன்றது பேய சொல்ல, மாயான்ற ஒரு சக்தி கூட ஏறலாம். சோ அந்த சான்ஸ் இருக்குன்னா எதுக்கோசரம் ட்ரை பண்ணணும் அப்படின்றது ஒரு வெரி லாங் தாட். நிறைய தடவை நான் சொல்லுவேன், வைன் டெஸ்ட் இருந்து வெளில வரணும் அப்படின்ற அந்த புத்தி எனக்கு இருக்கு, இப்போ கூட இருக்கு. பட் அது நிஜமாவே இருந்து வெளில வர்றது இஸ் இட் வொர்த்? ஏன்னா அது போய் சண்டை போட்டு பத்மா மாதாஜி நம்ம கண்ட்ரோல் பண்ணி அது இன்னொரு சைட்ல கண்ட்ரோல் பண்ணி 2 பேரும் இழுத்து எதுக்குமா? சிம்பிளா வந்து நம்ம கிருஷ்ணா முடியல என்னால, நீயே டேக் ஓவர் பண்ணு, ஐ வாண்ட் யூ, ப்ளீஸ் ஹெல்ப் மீ, 2 வார்த்தை சொல்றதுக்கு நம்மளுக்கு எங்க இருந்து அவ்வளோ ஒரு அகங்காரம்? இல்ல மாதாஜின்னு சொல்லுவோம், வெளியில இல்ல, பட் நம்மளுக்கு தெரியாம உள்ள எங்கேயோ இருக்கு. அதுதான் நான் சொல்றேன். சரியா? ஓகே, இது வந்து வெரி நைஸ். நம்ம பயம் தான் பேய்ங்கிறாங்க, நம்ம பயப்படாம இருந்தா அதுதான் ஒரு ஒளிய பேய் நம்ம கிட்ட வராதுங்கறாங்க. the biggest ghost is a fear அப்படின்வாங்க, fear of the past, fear. இது வந்து ஒண்ணு, அதாவது நமக்கு பயம் இருந்துச்சுன்னா பேய மாதிரி துரத்தோன்வாங்க. ஆனா பேயன்றது இப்பதான் சொன்னேன், பேயன்றது உண்மை. இது பகவத்கீதா படிச்ச அப்புறம் தான் எனக்கு தெரிஞ்சிச்சு, அது வரைக்கும் பேயன்றது இருக்குன்றதே எனக்கு தெரியாது. न जायते म्रियते वा कदाचिन् नात्वा भूयः वाच भूयले अजा नित्यम शाश्वतम पुराणो हन्यते हन्यमाने शरीरे, ரைட்? இதுதான். சோ எப்படியுமே சரீரத்தை கொலை பண்ண முடியாது அப்படின்றத நம்ம படிச்சோம் பகவத்கீதால, ரைட்? சோ அது முக்கியம். ததா தேகாந்தரஸ் பிராப்தி தத்தர் தீயச மொயத்தா, அதாவது இது எல்லாமே நான் சொன்ன தீரா கிட்ட இருந்துதான் கத்துக்கணும்ன்றதுக்கு நம்ம சொல்லிட்டோம். சோ இது நெக்ஸ்ட் வந்து என்ன சொல்றாரு இவரு, இது வந்து ஹியூமன் பீயிங் வந்து மெட்டீரியல் எனர்ஜி டச் பண்றதால, கிருஷ்ணரை விட்டு போறதால இட்ஸ் கெட்டிங் இன்ஃப்ளூயன்ஸ்ட். இது வந்து மெட்டீரியல் ஜடம் ஆகல, பட் அது இன்ஃப்ளூயன்ஸ் ஆகுது. இதனாலதான் கிருஷ்ணா சொல்றாரு, சர்வதர்மியாம் பரித்தியாக மாமேக்கம் சரணம் வஜா ஆம் துவாம் சர்வ பாப்பேபியோ மோக்ஷா இச்சாமி மா சுச்ச. அம்மா நீ சரண்டர் நான் பாத்துக்கிறேன், ஆனா நான் நம்ப மாட்டேன். அதுதான் நம்ம கிட்ட பிரச்சனை. 2 ப்ராப்ளம் நம்மளுக்கு. ஒண்ணு, நம்பிக்கை இல்ல. ஆசை இருக்கா? இருக்கு. நல்லா பாருங்களேன், நம்மளுக்கு ஆசை இருக்கா? இருக்கு, அந்த லெவல்ல வந்திருக்கோம். நம்பிக்கை ஃபுல்லா இருக்கானா இன்னும் கொஞ்சம் டவுட்ல தான் இருக்கும். நீங்க வீட்டுல போய் திங்க் பண்ணுங்க, கொஞ்சம் எங்கேயோ இஸ் இட் யூ கிருஷ்ணா அப்படின்ற நம்பிக்கை இருக்கு, ஆசை கொஞ்சம் கொஞ்சமா வந்திருக்கு. சோ இது 2மே அச்சீவ் பண்றச்சதான் we will improve அப்படின்னு. யாரோ ஒருத்தவங்க சொன்னாங்க, நெய் சாப்பிட்டுட்டே இருந்தா மேல இருந்துச்சு நெய் பத்தி, நான் எப்படி நெய்யை விட்டனே. that as long as one lives one should eat as much as ghee as possible. அதாவது நெய் தான் கிளாரிஃபைட் பட்டர் சொல்லுவாங்க, நெய் வச்சுதான் எல்லாம் பண்ணுவோம். நெய் தான் ஆக்சுவலா பார்த்தா கவு கீ அவ்வளவு நல்லது.
ரைட்? இப்போ நம்ம நெய் விளக்கு எதுக்கு ஏத்துறோம்னா, அந்த நெய் விளக்குல ஆக்சிஜன் ரிலீஸ் ஆகுது. நெய் வந்து ரிலீஸ் பண்றச்சு ஆக்சிஜன் ரிலீஸ், அது வந்து நம்ம சுவாசத்துக்கும் அவ்வளோ நல்லது. ரைட்? இப்போ நம்ம எல்லாம் கொஞ்சோண்டுதான் ஒரு 5 நிமிஷம் விளக்கு ஏறுற மாதிரி பாக்குறோம். முன்னெல்லாம் ஃபுல்லா 24/7. அப்ப எவ்வளவு ஆக்சிஜன் நல்லதாகும். ரைட்? சோ அதனால இதெல்லாம் தான் ஆக்சுவல் உண்மை. சோ இதோட நான் இதை முடிச்சுக்கிறேன். வாஞ்ச கல்பதருபியஸ்ச கிருபா சிந்துபிய ஏவச்ச பதிதானான் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமஹ. அனந்த கோட்டி வைஷ்ணவ ஜெய். ஸ்ரீலா பிரபாத் ஜெய். நாமாச்சாரிய ஹரிதாஸ் டாக்கூர் ஜெய். ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே, ஹரே ராம் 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 ஹரே ஹரே. ஏதாவது சந்தேகங்கள் இருக்கா? மாதாஜி, மந்திரவாதிகள் பேய் இல்ல அவங்க கண்ட்ரோல்ல வச்சிருக்காங்கன்னு சொல்றாங்களே, அவங்க மந்திரவாதி கேரளால எல்லாம் மந்திரவாதி எல்லாம் அவங்க கையில பேய் எல்லாம் வச்சிருக்காங்க. அவங்க எங்க வேணா அந்த பேயை வந்து அவங்களுக்கு அடிமை அப்படின்ட்டு எல்லாம் சொல்றாங்க. பேயை எடுத்துட்டு சுத்துவாங்களான்னு எனக்கு பேயை பத்தி தெரியாது. பட் ஒரு லெவலுக்கு மந்திரவாதின்றது தந்திரவாதின்னு சொல்றாங்க. ரைட்? தந்திரா ரெண்டுமே தந்திரவாதி வேற. ஆமா. சோ பேசிக்கலி மந்திரங்கள் சொல்றவர் மந்திரவாதி, தந்திரங்கள் ரெண்டுமே வந்து தாமசிகள் இருக்கிற இது. இப்ப மந்திரனா ஸ்லோகமும் மந்திரம் தான். சோ பேசிக்கலி இதெல்லாம் வந்து அந்த லோவர் சைட் ஆஃப் இது மாதாஜி, டிவோஷனல் இல்லையே, டிவோஷன்ல வராது. இது வந்து இப்ப வந்து ஏபிசி நம்ம வந்து பியூர் பக்தி, இது வந்து நம்ம சுத்த பக்தி, மோட் ஆஃப் குட்னஸ். பேஷன்ல வந்து பண்ற பக்திகள் தான் தேவதை வர்ஷிப் எல்லாம் வரும். இக்னோரன்ஸ்ல பண்றதெல்லாம் தான் தந்திரால வரும். இது வந்து என்னன்னா, நீ வந்து கிரேட் ஆகணும்னு நினைக்கிறது பக்தி. 2வது லெவல் கூட இருக்கலாம், உனக்கு நல்லது நடக்கணும் எனக்கு நல்லது. ஆனா எதுவுமே வேண்டான்றது சுத்த பக்தி, அதை விட்டுருங்க. கீழே வந்து நீ அழியணும் அப்படின்றதுக்கு சில மந்திரங்கள். இப்போ பாம் மாதிரி, கத்தி மாதிரி எடுத்துக்கோங்க மாதாஜி. கத்தியில் நான் ஆப்பிள் கட் பண்ணி கிருஷ்ணருக்கு வைக்கலாம், மனுஷனையும் கட் பண்ணலாம். ரைட்? சோ அந்த மாதிரி நிறைய தந்திரங்கள் இருக்கு ஆக்சுவலா. சோ தந்திரங்கள் வந்து பண்ண அது என்ன ரிஸ்க்னா, இப்ப பக்தி பண்ணி நம்மளால முடியலன்னா நம்மளுக்கு ஒன்னும் ப்ராப்ளம் இருக்காது. இப்ப நானே வேண்டேன் வச்சுக்கோங்க, பத்மா மாதாஜி ஹெல்த் நல்லா ஆகணும் அப்படின்னு. எனக்கு பவர் இல்லைனாலும் அந்த பிரேயர் வந்து ஒன்னும் பெருசா கெட்டது நடக்காது எனக்கு. ரைட்? நான் நம்பிக்கை இல்லாம கும்பிடுறேன், கொஞ்சம் நல்லதாகலாம். ஆனா தந்திரம் அப்படி இல்லை. அது வந்து அழிக்கணும்னு ப்ரே பண்ணி அவங்க அழியலன்னா திரும்ப என்ன வந்து இட்ஸ் வெரி பாய்சனஸ் மாதிரி. சோ அதெல்லாம் நிறைய ரூல். அதுவும் சயின்ஸ் தான், நம்மளுக்கு தேவையில்லை. தனி புக்ஸ் இருக்கு. நம்ம எல்லாம் பக்தியில வந்துட்டோம், இதை பத்தி நினைக்க மாட்டோம். இல்ல மந்திரவாதி எல்லாம் பேய் அவங்க கையில வச்சிருப்பாங்க, விடுவாங்க, அது இதுன்னு சொல்லுவாங்க. அதுக்கு சொல்றேன் எல்லாமே உண்மைதான் மாதாஜி. இது வந்து எப்படி கண்ட்ரோல் பண்றதுன்னு தெரிஞ்சு வச்சுக்கிறது. ரைட்? இப்போ வந்து என்னன்னா, நம்ம எப்பவுமே இது பிளாக் மேஜிக்கா இருக்கட்டும், பேயா இருக்கட்டும், இப்போ நம்ம ப்ராப்ளம் என்னன்னா, கிருஷ்ணர் இங்க இருக்காரு, நம்ம இப்படி இருக்கோம். இதுதான் அதை பத்தி போவோம். இப்படி திரும்பினோம் வச்சுக்கோங்களேன், நடுவுல வரணும் அவங்க. அதாவது அந்த இது பேயோ பிளாக் அது வர முடியாது. ஏன்னா அப்போ கிருஷ்ணர் நேருக்கு நேர் இருப்பாங்க. எந்த வீட்டுல பக்தி இருக்கோ அந்த வீட்டுல வந்து எந்த பேயோ எந்த பிசாசியோ வர சான்ஸே இல்லை. அதுக்குதான் என்னடி பிரபு சொன்னார், நீ வெனக்கட்டு போகாத அந்த இடத்துக்கு, உன் வீட்டுக்கு வராது, உன்னை வந்து நீ அதுக்குன்னு போய் தேடி அதோட இடத்துக்கு போயிட்டு ஹரே கிருஷ்ணா, உனக்கு அந்த டைம் ஹரேவும் வராது கிருஷ்ணாவும் வராது, நீ அப்படின்னாரு. அது உண்மையான ரைட்? ஏன்னா வரும் ஹரே கிருஷ்ணா, அது அந்த ஹரேக்கு அர்த்தமும் எனக்கு தெரியாது, கிருஷ்ணாக்கு அர்த்தமும் எனக்கு வராது. ரைட்? ஏன்னா இது வந்து ஒரு மூவி நான் 5 வயசுல பார்த்தேன். ஒரு கிராஸ வந்து வச்சுக்கிட்டு சொல்லு அப்படின்னு, கிராஸ வச்சுக்கிட்டு ஒரு பொண்ணு, ஓகே, குழந்தை இல்ல பெரிய பொண்ணு, அப்படி. அப்போ அந்த பேயை வந்து அந்த கிராஸ புடுங்குமா. என்னன்னா, ரைட் நவ் யூ டோன்ட் பிலீவ் இட், சோ இட்ஸ் ஜஸ்ட் a ஸ்டிக் அப்படின்னு. அதாவது அது எனக்கு ஞாபகம் இருக்கு. இப்போ உனக்கு அதுல நம்பிக்கை இல்ல, சோ நான் வெறும் கிராஸ வச்சுட்டு போனேன்னா என்ன ஆகும்? கிராஸ் தான் ஆயிடுவோம். அதுதான். சோ ஹரே பக்தி நம்மளுக்கு இல்லைன்னு சொல்லல. பிரச்சனை வந்துச்சு வச்சுக்கோங்க, ஆட்டோமேட்டிக்கா நம்ம வாயுர் அணி நம்ம பாத்துருக்கோம். என்ன நம்ம இதுல நம்ம பார்த்தோம், வாயுர் அனிலம் அமிர்தம் அசேஷம் பஷ்மாந்தம் ஷரீரம் ஓம் கிருதோ ஸ்மர கிருதம் ஸ்மர கிருதோ ஸ்மர கிருதம் ஸ்மர. அப்படின்னா ஐர போது நீ என்ன நினைனு அந்த கிருஷ்ணர் சொல்றாரு, நீ ஐரும் போது நீ என்ன நினைக்க வேணும், நானே உன்னை நினைப்பேன், நீ அதெல்லாம் கேட்க வேண்டாம் அப்படின்றதுதான் ஸ்லோகாவோட 18th ஸ்லோகாவோட அர்த்தம். இது நம்மளோட ஈஷோபனிஷத். இது வந்து ரொம்ப பியூட்டிஃபுல்லான ஒரு ஸ்லோகம், மறக்கவே முடியாது. ஆனா இது வந்து ஏதோ அது மறக்கும் இறக்கும் சமையல் இதெல்லாம் ஓகே. நானே பால்கனில இருந்து குதிச்சுட்டு கிருஷ்ணா சேமி என்னன்னா அது கொழுப்பு தானே. அது நம்ம திங்க் பண்ணி வச்சுக்கணும். அந்த கொழுப்பு கொஞ்சம் எனக்கு நிறையவே இருக்கு. அதனாலதான் இவங்க எல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. பேய் விஷயத்தும் அதேதான். அது வந்துச்சுன்னா காப்பாத்தனா ஓகே, நானே மெனக்கிட்டு போய் எக்ஸ்கியூஸ் மீ தூங்குறத எழுப்பி, அப்போ பே போக்கஸ் எனக்கு இருக்குமா, கிருஷ்ணா போக்கஸ் இருக்குமா? பே போக்கஸ் தான் இருக்கும். ஏன்னா பேயை தேடிதானே நான் போறேன். ரைட்? இப்ப நான் வந்து கம்முன்னு இருந்துட்டு பேய் வந்துச்சுன்னா ஐயோ ஏதோ ஒரு அரை மணி நேரம் கிளாஸ் எடுத்திருக்கோமே, கிருஷ்ணான்னு இருக்குமே, அந்த கிருஷ்ணாவை கூப்பிடலான்னு தோணும். ரைட்? ஏன்னா என் போக்கஸ் அதுல இல்ல. இப்ப வந்து நான் போக்கஸ் ஃபுல்லா நான் பேன்னு போயிட்டு கிருஷ்ணா எனக்கு போக்கஸ்ல இருக்காது. உங்களுக்கு புரியுதுங்களா? இது ஜென்ரலா எனக்கும் சரி உங்களுக்கும் சரி எல்லாருக்குமே தான்.
சோ இது வந்து மாதாஜி இந்த ஆக்சிடென்ட் எல்லாம் போறாங்கல்ல, ஆக்சிடென்ட் அப்ப அல்பாயுஸ்ல போறாங்க, அதெல்லாம் பேய அலைவாங்க, நம்ம போனா பிடிச்சுப்போம் அப்படிங்கிறாங்க. இங்க பெங்களூர்ல அப்படி ஒரு இடம் இருக்கு மாதாஜி. அங்க மாதாஜி ஓகே இது வந்து என்னன்னா கருட புராணத்துல வந்து ஆக்சிடென்ட், டிசீஸ், சடன் டெத் எல்லாம் பேயின்னு சொல்றாங்க மாதாஜி. பட் பேய்ன்றது என்ன, நம்ம இறந்த அப்புறம் நம்மளுக்கு கொஞ்சோண்டு கிரெடிட்ஸ் இருந்தா பித்ருலோகம் போவோம். பித்ருலோகம் போறது என்ன, நம்மளோட சட்டில் பாடி சோல் போகும், சோலோட சட்டில் பாடி, அதுக்கு மேல இன்னொரு சட்டில் பாடி இருந்து பித்ருலோகம் போகும். ஸ்வர்கலோகமும் அதே கான்செப்ட் தான், இன்னும் கிரெடிட் இருந்தா ஸ்வர்க்கம் போகும். ஓகே, இப்போ இந்த ரெண்டுமே இல்ல வச்சுக்கோங்க, கிரெடிட் இப்போ ஸ்வர்க்கம் போயிட்டு நல்லது என்ஜாய் பண்ணிட்டு வந்துருவோம். பித்ருலோகமும் அதே கான்செப்ட் தான், இன்னொரு உடம்புக்கு வெயிட் பண்ணுவோம். இப்போ நம்மளுக்கு கிராஸ் பாடி காலி, ஸ்பிரிட் சோல் இருக்கு, அப்புறம் சட்டில் பாடி இருக்கு. இன்னொரு சட்டில் பாடி இருந்தாதான் நம்ம போக முடியும். அதே மாதிரி இன்னொரு சட்டில் பாடி இருந்தாதான் நரக்கத்துக்கும் போவோம், அவஸ்தப்படுறதுக்கு. இல்லைன்னா பாடி இல்லைன்னா நம்ம எப்படி போவோம், ரைட்? நரக்கத்துல என்ஜாய் கஷ்டப்பட முடியாது, அனுபவிக்கிறதுக்கும் உடம்பு வேணும். அது வந்து சட்டிலர் தென் திஸ் பாடி. நீங்க சொல்ற மாதிரி பேய அலையணும்னா அந்த எந்த சட்டில் பாடியே இல்லாம இருக்கிற அந்த இன்டர்மீடியரி டைம் அது வந்து அலைவாங்க. அப்படின்றது வந்து பித்ருக்கள் வந்து எப்படின்னா நரக் கான்செப்ட் வந்து இங்கேயே இருக்காங்கன்றதுல. இது ஆக்சுவலி அமாவாசையோட கான்செப்ட் கூட அதுதான் சொல்றாங்க. அது சொல்லி நான் பயமுறுத்தல. அந்த செஷன்ல நான் கேட்டது என்னன்னா, பித்ருலோகத்துக்கு போயிட்டு அவங்க வந்து எவ்ரி அமாவாசைக்கு they will take approval to come and meet the people. சோ அவங்க வருவாங்க. அப்போ வந்து நம்ம நிறைய பிண்டம் வைக்கணும், அவங்க சாப்பாடணும், பசிக்கணும், அவங்க வைக்கணும் அப்படின்றது கான்செப்ட் ஒண்ணு. ஆனா நம்ம பாகவதத்துல சொல்லியிருக்கிற கான்செப்ட் என்ன, நம்ம வந்து எதுவா இருந்தாலும் டெய்லி பிரசாதம் வைக்கிறச்சே கிருஷ்ணர் பார்த்துப்பாரு. அது பித்ருலோகமா இருந்தாலும் நரகலோகத்துல இருந்தாலும் அவர் வந்து நம்ம பித்ருக்களை கவனிச்சுப்பாரு அப்படின்றது வந்து இஸ் அ பக்தர்களோட அப்ரோச். சரிங்களா? இப்போ கதை வேணுமா? மாதாஜி என்னோட கதை அப்புறம் வரேன். கார்த்தவீரியா கதை நீங்க இப்ப சொல்றதுதான் மாதாஜி ட்ரூ. மாதாஜி ஒரு டவுட், நிறைய பேர் நம்புறாங்க பேயா வருது, அவங்கள அடிட் பண்ணுது, இதெல்லாம் நிறைய பேர் நம்புறது இல்ல மாதாஜி. இல்ல மாதாஜி, நம்பினாலும் நம்பாலும் வரணும், ஆனா பக்தி இருந்தா வராது. சோ நம்ம வந்து நம்பாம பயந்து ஓடுறதுக்கு பதிலு நம்பி தெரிஞ்சு எதிர்த்துக்கணும். நான் கண்ணை மூடிட்டு ரோட்ல போவேன், காரு அடிக்காது அப்படின்றது ஒரு முட்டாள்தனம். நம்பினாலும் நம்பாத. இப்ப நீங்க ரோட்ல போறீங்க மாதாஜி, எனக்கு சன் மேல எல்லாம் நம்பிக்கையே இல்ல மாதாஜி, என்னமோ வளர்றாங்க மாதாஜி, யூவி ரேஸ் எல்லாம் இல்லையா இப்போ அப்படின்னு நீங்க சொன்னாலும் சொல்லாட்டாலும் உங்களுக்கு சுருன்னு எரியுதா இல்லையா? சின்னப்போ எரிஞ்சது இல்ல, ஏன்னா இப்ப யூவி ரேஸ் ப்ரொடெக்ஷன் இருந்துச்சு, இப்போ காலி ஆயிடுச்சு. இது உண்மைதான். நம்பினாலும் நம்பலனாலும் நம்மளுக்கு எஃபெக்ட் வரும். அதனால பேய் பிசாசிகள் எல்லாம் நம்பினாலும் நம்பினாலும் இருக்கு. ஆனா அதை நம்பி நம்ம பயக்கிறதுக்கு பதில் நம்ம நம்பி பக்தியில திரும்பினோம் வச்சுக்கோங்களேன், நிம்மதி வரும். அவ்வளவுதான் சிம்பிள். மாதாஜி ஒரே ஒரு சின்ன விஷயம் சொல்லணும். பகவானே நம்மள சேவ் பண்ணிடுவாரு மாதாஜி. என்ன விஷயம் மாதாஜி? ஒரு சின்ன விஷயம் சொல்லணும் மாதாஜி. சொல்லுங்க மாதாஜி. நீங்க சொன்னீங்க இல்லையா, அதாவது இந்த விபுவையும் அணுவையுமே எடுத்துக்கிட்டா, இப்ப வந்து நாங்க வந்து வயசு பிரகாரம் பாக்குறப்ப நாங்க விபு, நீங்க வந்து அணு. ஆனா இந்த பக்தி யோகத்துல, இந்த ஆன்மீக யோகத்துல போறப்ப கிருஷ்ணர் தான் விபு. வெரி பிக். நம்ம எல்லாருமே அணுதான். நான் வேற ஒண்ணு கேட்டேன், ஒரு உதாரணத்துக்கு தான் சொன்னேன். அதான் கிருஷ்ணர் தான் விபு சொல்ல, நீங்க மாத்தி சொல்லிட்டீங்க. நம்ம எல்லாம் விபு அப்படின்னீங்க. நம்ம விபு இல்ல, கிருஷ்ணர் ஒண்டி விபு. நம்ம எல்லாருமே அணு. சின்ன இது அந்த அறிவு வச்சு பாக்குறப்ப நீங்க வந்து கொஞ்சம் நிறைய அந்த ஆன்மீகத்துல நிறைய படிச்சிருக்கிறீங்க. அது வந்து கிருஷ்ணரோட பக்தி இது அப்படின்ட்டு நாங்க சொல்றோம். ஓகே மாதாஜி, எப்படின்னா தேங்க்யூ சோ மச். பட் இது எல்லாமே கிருஷ்ணரோட பக்தி தான். இப்போ டக்குன்னு ஒரு ஸ்லோகம் வருது அப்படின்னா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி, நீங்க பேய் பிசாசு இதுக்கெல்லாம் சொன்னீங்கல்ல, அந்த அவரோட கோகர்ணத்தோட கதையை அவங்க எல்லாம் கேட்டுக்கவே இல்லையா? நீங்க ஒரு தடவை கோகர்ணம் கதை சொன்னீங்கல்ல பாகவதத்துல. கோகர்ணம் எதனால அவர் பாவத்தை தான் பண்றாரு? ஏன் கோகர்ணா? நம்ம இப்ப உங்ககிட்ட ஒரு கேள்வி, நீங்க நாளைக்கு ஆன்சர் சொல்லுங்க எல்லாருமே. கிருஷ்ணரோட வயசு கூட நீங்க இன்னும் சொல்லல. ஃபர்ஸ்ட் வந்து நான் சொன்ன கோகர்ணாவோட கதை 125. அது பூலோகத்தில். கோலோகத்தில் என்ன வயசுன்னு கேட்டேன். இன்னொரு பேய். ஓகே, கிருஷ்ணரோட வயது யாராவது தெரியுமா? அதுக்கப்புறம் நான் பேய் கதை சொல்றேன். ஐயோ, நீங்க சொன்னீங்களா? 14 வயது. அவரை எப்பவுமே 14 இயர்ஸ் தான் கோலோகத்துல. ஒண்ணு. ஓகே, பர்மனன்ட் 14. ஓகே, நெக்ஸ்ட் வந்து நம்ம கிருஷ்ணா புக்ல ஒரே ஒரு பேய் இருக்கு. அவர் மத்ததெல்லாம் டீமன்ஸ், ரைட்? அசுரர்கள்.
ஒன்னே ஒண்ணு பேய். அது என்ன பேய்ன்னு கண்டுபிடிச்சிட்டு வாங்க கிருஷ்ணா புக் படிச்சுட்டு. அது சரி, இவங்க எல்லாம் மந்திரவாதி தந்திரவாதி எல்லாம் இவங்க எல்லாம் சொன்னாங்கல்ல, நான் அதுக்கு தான் சொல்ல வரேன். கோரணம் கதையை இவங்க எல்லாம் கேட்டது இல்லையா? அவர் துந்துகாரி எல்லாம் எல்லாம் அலைஞ்சிருந்தாங்கல்ல, துந்துகாரி மத்தவங்க எல்லாருமே வந்து யாராரு தப்பு பண்ணாங்களோ எல்லாரும் அலைவாங்க, எங்கேயும் போக முடியாது, அவங்களுக்கு வந்துட்டு விடுதலை கிடையாது. அந்த விடுதலை இல்லாதவங்க எல்லாம் அதெல்லாம் கூட்டிட்டு வந்துதான் தந்திரகாரிங்க எல்லாம் காமிப்பாங்க, மந்திரவாதிங்க தந்திரவாதிங்க எல்லாம். அதுவும் எல்லாமே ஒரு டைப் ஆஃப் சயின்ஸ் மந்திரங்கள். அதெல்லாம் ஒரு டைப். அதனாலதான் அந்த மாதிரி அறையக்கூடாதுங்கிறதுக்கு தான் நம்ம கிருஷ்ணர் பின்னாடி போகணும். சொல்லிட்டாங்க மாதாஜி கரெக்டா. ஹரே கிருஷ்ணா. இப்போ நான் கதை சொல்ல போறேன், ஒரே ஒரு நிமிஷம். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. அர்ஜுனர் எல்லாருக்குமே தெரியும், பகவத்கீதா அர்ஜுனர் அப்படின்னு சொல்லுவோம். ஆனா ஸ்ரீமத் பாகவதத்துல வந்து பரீட்சித் மகாராஜ் வந்து அர்ஜுனர் மாதிரி வருவாரு அப்படின்னு சொல்லி அவங்க ஜோசியத்துல சொன்னோடனே 2 அர்ஜுனர்கள் ஞாபகம் வந்தாங்க. ஒண்ணு வந்து அவரோட ஆப்வியஸ்லி தாத்தா, அவரோட தந்தை வந்து அபிமன்யு, அபிமன்யுவோட தந்தை அர்ஜுனர். அது ரொம்ப டிஃபால்ட் தெரியும். அதே மாதிரி இன்னொரு அர்ஜுனர் ரொம்ப ரொம்ப ஃபேமஸான ஒருத்தர், அவர் பேரு கார்த்தவீர்யா அர்ஜுனா. இது எப்ப நடந்துச்சுன்னா, நம்மளோட அர்ஜுனர் மகாபாரத கதை வந்து துவாபர யுகால நடந்துச்சு. ஆனா இந்த கார்த்தவீர்யா அர்ஜுனா அதுக்கு முன்னாடி நடந்த நம்மளோட ஸ்பெஷல் கதை என்னன்னா திரேத யுகம், அதாவது ராமாயணம் நடந்த கதை. ஏன்னா ராவணன் வரப்போறாரு. கார்த்தவீர்யா அர்ஜுனருக்கு 1000 கைகள், பவர்ஃபுல், வெரி பவர்ஃபுல், எக்ஸ்ட்ராடினரிலி ஹேண்ட்சம், அவ்வளோ ஒரு அழகு. அவர் வந்து அவரோட மனைவிகளோட அவர் தண்ணியில இருந்தாரு, விளையாடிட்டு இருந்தாரு. ஓகே, நல்ல புத்தி தான், கெட்ட புத்தி இல்ல. சோ நம்ம கெட்ட மாதிரி நினைக்காம அவர் பாட்டுக்கு நல்லா அவர் இருக்கச்சே என்ன ஆச்சுன்னா, அந்த ஃபோர்ஸ், அந்த தண்ணியோட ஃபோர்ஸ் ஜாஸ்தியா இருந்தோடனே அவர் வந்து அவரோட 1000 கையில் அப்படி நிக்க வச்சாரு. இப்போ என்ன ஆச்சுன்னா, தண்ணி நின்ற உடனே நம்மளோட ஸ்ரீலங்கா மொத்தம் தண்ணி ஆயிடுச்சு. சோ ராவணருக்கு அவ்வளோ கோவம். கார்த்தவீர்யா அர்ஜுனை வந்து எப்படியாவது கண்ட்ரோல் பண்ணணும்னு ஒரே கோபத்துல வந்து பிடிக்க ஆரம்பிச்சார். கிட்ட வந்து அவர் அட்டாக் பண்ணணும்னு நினைக்கிறச்சே கார்த்தவீர்யா அர்ஜுன் ஒண்ணுமே இல்ல, ஒரே கையில அவர் கண்டினியூ பண்ணிட்டு இருக்காரு. அந்த ஹாலிடே பிளான் எல்லாம் அவர் நிறுத்தாம ஒரே கயிறை இப்படி பிடிச்சுக்கிட்டு அவரை அரெஸ்ட் பண்ணி வச்சுட்டார். ராவணனை ஒரு கையில பிடிச்சவர் அப்படின்னா கார்த்தவீர்யா அர்ஜுன் எவ்வளவு பவர்ஃபுல். ஓகே, ராவணன் யாரு? ராவணனோட தாத்தா பேர் என்ன? தாத்தா புலசிய முனி, ரைட்? சோ புலசிய முனி வந்து கார்த்தவீர்யா அர்ஜுன் கிட்ட கெஞ்சி கேட்டார், அப்பா அவனைய விடுங்கன்னு. அப்புறம் தான் விட்டார். சோ கார்த்தவீர்யா அர்ஜுன்ன்றவர் அவ்வளவு பவர்ஃபுல் அண்ட் வெரி நைஸ் பர்சன்ன்றது ஒரு எக்ஸாம்பிள். இப்போ எதுக்கு மாதாஜி சம்பந்தமே இல்லாம கார்த்தவீர்யா அர்ஜுனோட கதையை சொல்றீங்க அப்படின்னா, கார்த்தவீர்யாவோட அர்ஜுனோட பேரண்ட்ஸ், ஓகே, அவங்க பேரு இருங்க, அதான் பார்க்கணும். ஓகே, 10,000 வருடங்கள் தவம் செஞ்சாங்க ஆர்த்தி அண்ட் அனசூயா. அர்த்தி அண்ட் அனசூயான்றவங்க. ஓகே, அர்த்தி அனசூயான்றவங்க வந்து 10,000 வருஷங்கள் பண்றச்சே அவங்க என்ன கிரேட்னா, புருஷோத்தம் மாசத்துல வர அந்த ஏகாதசி கரெக்டா அவங்களுக்கு கிளாஷ் ஆச்சு. அந்த புருஷோத்தம் மந்த்ல அந்த ஏகாதசி டைம் அவங்க பண்ண டைம்ல பிறந்த குழந்தைதான், அந்த ஏகாதசிக்கு அப்புறம் பிறந்ததுதான் கார்த்தவீர்யா அர்ஜுன். அப்போ எவ்வளவு பவர்ஃபுல். அதனாலதான் 1000 கைகள். இதுல இருந்து என்ன தெரியுது, ஒரு ஆங்கிள் உண்டு இல்ல, இந்த புருஷோத்தம் லீலை பல ஆங்கிள், பல யுகங்கள், பல பேரை கண்ட்ரோலும் பண்றது, பல யுகங்களை இன்ஃபுளுன்ஸும் பண்றது. சோ நீங்க நினைக்கலாம் புருஷோத்தம் மந்த் என்ன மாதாஜி, இந்த ஏகாதசி என்ன கிரேட்னு. சோ இதுதான் ஆக்சுவலா பவர் ஆஃப் புருஷோத்தம் மந்த். சோ புருஷோத்தம் மந்த் வந்து எல்லா ஆங்கிளையும் அவர் அவ்வளோ ஒரு பவர்ஃபுல்லான ஒரு ரோல் எடுக்கிறார். ஏன்னா புருஷ உத்தமம், ரைட்? உத்தம புருஷன் அப்படின்றது கிருஷ்ணர் ஒளிதான். ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம் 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ணா. ஏதாவது சந்தேகங்கள் இருக்கா? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. அவர் முன்னாடியே நெய் சாப்பிடுறத பத்தி சொன்னீங்களே, நெய் திருடியாவது சாப்பிடணும் அப்படின்ட்டு. திருடியாவது சாப்பிடணும்னு சொல்ல, பக்தி பண்றச்சே நெய் வந்து பார்த்து பண்ணணும் அப்படின்னு சொன்னேன். பக்தி பண்றச்சே நெய் வந்து யூஸ் பண்ணணும், திருடியாவதுன்றது ஸ்டேட்மெண்ட் தயவு செஞ்சு பண்றாதீங்க. பில்வமங்கல டாபிக் நீங்க வந்து அந்த உடம்பு நல்லா இருக்கணும்னா ஏதோ ஒருத்தர் பேர் சொன்னீங்க, அவர் வந்து நீங்க கடன் வாங்கி நெய் சாப்பிடுங்க, இல்ல இப்படி சாப்பிடுங்க, அவர் வந்து படிச்சோம் கடன் வாங்கியாவது சாப்பிடுங்கன்றது ஸ்டேட்மெண்ட், ரைட்? உடம்புக்கோசரம் அந்த காலத்துல அதான் பண்ணுவாங்க. திருட ஒரே ஒரு திருடன் கிருஷ்ணர் தான் மாதாஜி, அவரை தான் நம்ம குளோரிஃபை பண்ணணும். அது தவிர யார் திருடினாலும் தப்புதான் அது. சும்மா விட்டுருவோமா மாதாஜி? நீங்க நெய்ய திருடிட்டு இருந்தா நாங்க சும்மா விட்டுருவோமா?
நான் வந்து திருடியே கேட்க மாட்டேன் மாதாஜி, பிச்சை எடுத்து சாப்பிடுவேன். உங்க வீட்டுக்கு வந்தா ஒரு கப்பு நெய் தயவு செஞ்சு கொடுத்துருங்க, இப்பவுமே கேட்டுறேன். அவ்வளவு சாப்பிட முடியாது மாதாஜி, ஒரு கப்பெல்லாம் சாப்பிட முடியாது. சும்மா சொல்லலாம் அவ்வளவுதான். 2 ஸ்பூனுக்கு மேல சாப்பிட்டு தகட்டி போயிடும். இல்ல 2 ஸ்பூன் சாப்பிட்டா போறோம். நம்மளுக்கு அந்த 2 ஸ்பூனே சாப்பிடுறதுக்கு நம்ம இதுக்கெல்லாம் பயப்பட்டு இந்த டயட் அந்த டயட்னு இருக்கோமே. ஹரே கிருஷ்ணா. நீங்க நெய் சாப்பிடுவீங்களா மாதாஜி? நிறைய சாப்பிடுவீங்களா? நான் உங்ககிட்ட சொன்னேன் கூட ஒரு கதை ஞாபகம் இருக்கா? ஒரு பக்தியின் கதையை ஒரு தடவை சொன்னேன். ஒரு தடவை வந்து பூஜை பண்ணிட்டு இருந்தோம். அப்ப வந்து நடுவுல வந்து அவர் சொன்னாரு இந்த மாதிரி ஒரு கப்ல நெய் வைங்கன்னு. சோ பூஜை எல்லாம் சாமான் வைக்கச்சே கிருஷ்ணர் ஞாபகம் தான். நெய் வைக்கச்சே வந்து கிருஷ்ணா கிட்ட சொன்னேன், கிருஷ்ணா இது பத்திரமா இருக்கட்டும், நான் சாப்பிடுறேன்னு. சோ இது என்ன, இது பக்தி இல்ல, இது செல்ஃப் தி, ரைட்? நம்ம வந்து கிருஷ்ணருக்கோசரம் பண்றது வேற. இந்த கப்ல நான் வச்சு நல்லா எடுத்து வச்சேன். என்ன அது கிருஷ்ணர் ஞாபகமே இல்லை, என் ஞாபகத்திலேயே நான் கப்ல எடுத்து வச்சேன் தான் அப்படின்னு. சோ அதான் விஷயம். நீங்க ஃபர்ஸ்ட் சொல்லிருக்கீங்க மாதாஜி. சொல்லியிருக்கேன், அதான் நிஜமா சொல்லிருக்கீங்க. சோ மறுபடியும் டைம் ஆயிடுச்சு, அதனால நம்ம கண்டினியூ பண்ண முடியாது. சோ நாளைக்கு ஃப்ரைடே டைம் இருந்தா நான் வந்து உங்களுக்கு அந்த எந்த ரசத்துல அட்டாக் ஆச்சு அப்படின்ற கதை நாளைக்கு சொல்றேன். இது 10 நாள். என்ன ஸ்டோரிமா? என்ன ஸ்டோரி இது? இன்னைக்கு சொல்ல மாதாஜி. மேம் இன்னைக்கு கார்த்திவீரிய அர்ஜுன். ஓகே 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 ஓகே. அது புருஷோத்தம் மந்த்ல அவங்க பேரண்ட்ஸ் ப்ரே பண்ணி வந்ததால he was so powerful அப்படின்னு. கார்த்திவீரிய அர்ஜுன் வந்து previous யுகா, very very powerful. கரெக்ட் கரெக்ட். படிச்சோம்ல மேம் நம்ம ஸ்ரீமத் பரசுராம் killed them. Parashuram's father they only killed na their sons. கார்த்திவீரிய அர்ஜுன் ஸ்டோரி இஸ் கோயிங் டிஃபரெண்ட்லி. பட் நான் அந்த ஹைலைட் பண்ணல. வெறும் கிரேட்னஸ் ஆஃப் கார்த்திவீரிய. இது வந்து எப்ப வரும்னா பரீட்சித் இருக்காருல்ல, பரீட்சித் வந்து அர்ஜுன் மாதிரி பண்ணா எந்த அர்ஜுன் அப்படின்னு கேட்பாங்க. சோ அப்பனா இந்த அர்ஜுனுக்கு ஈக்குவலா there was one more Arjun என்ற பாயிண்ட். he was also very handsome, வில்லு எல்லாமே எக்ஸாக்ட்லி லைக் அர்ஜுனா. ஓகே ஓகே. ஆனா ஆயிரங்கை இல்ல இந்த அர்ஜுனுக்கு. கார்த்திவீரிய அர்ஜுன் இல்ல, அவருக்கு தான் ஆயிரங்கை, இவருக்கு இல்லன்னு. மேம் நீங்க இப்போ இன்னைக்கு கிருஷ்ணா புக் எடுக்கறீங்கல? ஓகே sure. I have to stop ma'am, one second. level 3 class. ஹரே கிருஷ்ணா எல்லாருக்கும். நான் க்ளோஸ் பண்ண level 3